ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदन्ति। हे कृष्णा करुणा सिंधो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। कृष्णार्पणम। हरे कृष्णा டிவோட்டீஸ், வெல்கம் யூ ஆல். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையில தேர்ட் மாடியூல் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது, இன்னையிலேருந்து பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞான யோகம். ஓகேவா? மொத்தம் 3 மாடியூல்ஸா பிரிச்சிருக்காங்கன்னு ஃபர்ஸ்டே சொன்னோமா. அதுல கர்ம யோகம் 6 சாப்டர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்தது பக்தி யோகம், இந்த வெரி ஸ்வீட் பார்ட் ஆஃப் பகவத்கீதை 6 அந்த அத்தியாயங்கள் நம்ம நேத்தியோட முடிச்சோம். இப்ப இனிமேல் வரப்போறது கடைசி 6 அத்தியாயங்கள். இது எதை சொல்லி தர போகுது அப்படின்னா ஞான யோகத்தை கொடுக்க போகுது. ஓகேவா? இதுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எந்த மாதிரி ஞானத்தை அடைஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம போய் சேர முடியும். பக்தி அப்படிங்கறத வந்து எப்படி பண்ணணுங்கிறத லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் சொன்னுச்சு. நம்ம செய்யக்கூடிய கர்மால பற்றுதல் இல்லாம செஞ்சோம் அப்படின்னா நம்ம எப்படி பகவான் அடையலாம் அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் சொன்னுச்சு. இப்ப லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதன் மூலமாக நம்ம பகவானை அடைய முடியும். ஓகேவா? சோ இந்த மாதிரி பகுதியா அந்த பகவத்கீதையை நம்ம பிரிச்சு இப்ப படிச்சுட்டு இருக்கிறோம். முதல் எது மாதிரி செஞ்சோம்னாலும் இலக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். பரத்தை அடைதல் தான் நம்மளுடைய இலக்கு. அவங்கள போய் நம்ம ரீச் பண்ணிடணும். ஏன்னா நம்ம எல்லாம் அவங்கள்ட்ட இருந்து தான் வந்திருக்கிறோம். எந்த ஒரு பொருளுமே எங்கேருந்து வந்ததோ அது அந்த மூலத்துக்கே போய் சேர வேண்டியதுதான் முறையானது. ஓகேவா? சோ அதனால என்ன ஆகணும் அப்படின்னா, பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்திகளாகி நம்ம எல்லாம் பிராக்மெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம எல்லாம் அணு ஆத்மா, சின்ன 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 பகவானோட துகள்கள் நம்ம எல்லாரும். திருப்பி எங்கேயே போய் ஐக்கியமாகணும்? பகவான் கிட்டே தான் போய் ஐக்கியமாகணும். சரியா? அப்ப அதுக்கான முயற்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 விதமான முயற்சிகள் செய்யலாம். ஒண்ணு, பலநோக்கு செயல்களை துறக்கலாம். அதாவது அந்த ப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, ப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். சரியா? அது மேல பற்றுதல் இல்லாம பண்றது மூலமா நம்மளால பகவானை அடைய முடியும். அதுதான் முதல் 6 சாப்டர்ல சொல்லப்பட்ட விஷயம். அடுத்தது டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுங்க, அப்ப பகவானை நெருங்க முடியும். எனக்கு நீ பிரியமானவனா இருப்பாய் அப்படின்னு பக்தி தொண்டு, அதுவரை அதை வந்து பகவான் சொன்னாங்க. இப்ப லாஸ்ட் 6 சாப்டர்ல ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதன் மூலமாகவும் நம்ம பகவானை அடைய முடியும் அப்படிங்கிற விஷயம் தெரிய போகுது. ஓகேவா? இப்ப நம்ம சாப்டருக்குள்ள போகலாம். 13th சாப்டர். दुर्गम्मा स्क्रीन विजिबल இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கஷேத்திரஞ விபாக யோகம், இதுதான் 13th சாப்டர். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷேத்திரம்னா களம்னு அர்த்தம். ஓகேவா? அதாவது எந்த ஒரு வேலையும் நடக்குது அப்படின்னா அது ஒரு இடத்துல நடக்கணும்ல. களம் அப்படின்னா அந்த பிளேஸ், அந்த பொசிஷன், அதுதான் கஷேத்திரம். கஷேத்திரஞன் அப்படின்னா அந்த உடலை அறிபவன். இப்ப நம்ம இங்க இந்த ஜீவாத்மா எதுக்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த உடலுக்குள்ள இருக்குது. இந்த உடலை அறிபவன் யாரு அப்படின்னா கஷேத்திரஞன். ஆக இயற்கைங்கிறது என்ன? இந்த பௌதிக இயற்கை நமக்கு என்ன கொடுத்திருக்குது? இந்த உடலை கொடுத்திருக்குது. ஓகேவா? இந்த உடல்ங்கிறது எது சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி இருக்கிறோம்? ஜட சக்திகளால ஆனது. ஓகேவா? பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம், இது எல்லாத்தாலையும் ஆனது இந்த உடல். படிச்சிருக்கோம்ல நம்ம, ஸ்தூல உடல், சூட்சும உடல். ஸ்தூல உடல்ங்கிறது நம்மளோட பார்வைக்கு தெரியக்கூடிய இந்த கிராஸ் பாடி. ஓகேவா? கிராஸ் பாடி எதால ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால ஆனது. செட்டில் பாடி அது எதால? சூட்சமம் அப்படிங்கிறது மனம், புத்தி, அகங்காரம். இந்த 5+3 இந்த 8 விஷயங்களும் பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜடசக்திகள் அப்படின்னு 7th சாப்டர்ல பகவான் சொல்லி இருக்கிறாங்க. நம்ம அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். ஓகேவா? இதெல்லாம் என்ன? ஜடசக்தி, அதாவது ஜட இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த பௌதிக இயற்கை.
அப்ப இந்த உடல் எதால ஆனது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஜடசக்திகளின் அந்த மாலிகூல்ஸாலதான் இந்த உடல்ங்கிறது ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்குள்ளதான் யாரு இருக்கிறா? ஜீவாத்மா இருக்கிறாங்க. ஓகேவா? அந்த ஜீவாத்மாவை தான் யாருன்னு சொல்றோம்? அனுபவிப்பவன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? சோ இயற்கையும் அனுபவிப்பனும் மற்றும் உணர்வும் இத பத்தின விஷயங்களை தான் நம்ம இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். கொஞ்சம் கிரிட்டிக்கலான சாப்டர் இது. கொஞ்சம் ஆழ்ந்து கவனிச்சா நமக்கு இது ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம சாப்டருக்குள்ள என்டர் ஆகலாம். இப்ப அத்தியாய சுருக்கம் ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். இதுல ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் அர்ஜுன் நினைக்கிறாங்க. அதுல வந்து ஒரே ஒரு ஸ்லோகா, அதுல வந்து எத்தனைன்னா 6 கேள்விகள் கேட்கிறாங்க. அர்ஜுனனுடைய 6 கேள்விகள். அதுக்கு வந்து பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரங்கன்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, பரமாத்மா யாரு, இந்த மாதிரி 6 கேள்விகளை வந்து அர்ஜுனன் கேட்பாங்க. அதுக்கான பதில்களை வந்து 13.2ல இருந்து 7 வரைக்கும் பகவான் பதில் சொல்லுவாங்க. கிருஷ்ணர் கஷேத்திர கஷேத்திரஞத்தையும் ஞானத்தையும் விவரிக்கிறார். 2ல இருந்து 7 வரைக்கும் அதை பத்தி சொல்றாங்க. அப்புறம் இதெல்லாம் தான் ஞானம், இதை தவிர வேற எதையும் நீ தெரிஞ்சுக்க வேண்டாம், இது எல்லாமே அறியாமை அப்படின்னு சொல்றது ஒரு 5 ஸ்லோகஸ்லாம் பகவான் சொல்றாங்க. அறிவை பெறுவதற்கான செயல்முறை, பகவானை நெருங்குவதற்கான எந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுமோ அந்த ஞானம் மட்டும் நீ கத்துண்டா போதும் அப்படின்னு 13.8ல இருந்து 12 வரைக்கும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ், அமானித்துவம்னு ஆரம்பிச்சு 5 ஸ்லோகங்கள் வரும். அதுல பகவான் நம்ம அறிய வேண்டிய ஞானம் என்னங்கிறத தெளிவா சொல்லிடுவாங்க. அந்த ஞானம் கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், அது எதை கத்து கொடுத்துருக்குதோ அதை தேடுறதுக்கு போவோம். ஓகேவா? அது என்ன, நம்ம அந்த ஞானத்தை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு இப்ப லைட், நம்ம கரண்ட் இல்ல, இருட்டுல நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல, உடனே சுவிட்ச் ஆன் பண்றோம், வெளிச்சம் வருது. வெளிச்சம் வந்தோன்னு என்ன செய்யறோம், நம்ம எதை தேடணுமோ அதை போய் எடுத்துப்போம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி அறியாமையில இருக்கும்போது, அதாவது இருட்டுல இருக்கும்போது அந்த ரூமுக்குள்ள என்னென்ன திங்ஸ் இருக்குது, எங்க இருக்குது எதுவும் தெரியாது, தொழாவிண்டே இருப்போம். வெளிச்சம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எது பார்க்கணும், எதை எடுக்கணும்னு நினைக்கிறோமோ சட்டுன்னு போய் அதை எடுத்துட்டு வந்துரும். அதே மாதிரிதான் மனம் அப்படிங்கிற விஷயம் ஃபர்ஸ்ட் அறியாமையில மூழ்கி இருக்கும் போது எதை நம்ம தேடுறோம், எதை நோக்கி நம்ம போகணுங்கிற எண்ணம் இல்லாம இருக்குது. பகவான் கத்துக் கொடுத்த அந்த ஞானம் என்னும் சுடர், ஓகேவா, அந்த ஒளி நம்மளோட மனசுல ஏத்தின பிறகு நமக்கு என்ன ஆகுது, நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் ஞேயம், அறிவின் பொருள். அறியப்படும் பொருள் என்ன, அதுதான் அறிவின் பொருள்ங்கிறது. எதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் 13ல இருந்து 19th ஸ்லோகா வரைக்கும் பகவான் சொல்லுவாங்க. அப்புறம் பிரகிருதி புருஷனும் அவர்களது சங்கமும், இந்த உடல்ங்கிறது எதால ஆனது, அது எப்படி அதோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது 20ல இருந்து 26 வரைக்கும். அப்புறம் ஞான சக்ஷுஷு, ஞானத்தின் பார்வை, அறிவின் பார்வை. அதாவது இந்த மாதிரி பாக்குறவங்க தான் உண்மையான பார்வை. எல்லாரும் அந்த ஊனக்கண்களை வச்சுட்டு பாக்குறதெல்லாம் உண்மையான பார்வை கிடையாது. எல்லா விஷயங்களும் பகவானால, அவங்களுடைய பரமாத்மா சுரூபமா, பகவான் அப்படின்னு இங்க கூட சொல்லப்படலை. இந்த சாப்டர் ஃபுல்லா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பகவானோட அந்த வியக்தித்துவம் இருக்கு பாத்தீங்களா, பரமாத்மா அப்படிங்கிற சுரூபத்துக்குள்ளதானே அவங்க எல்லாருக்குள்ளயும் குடிகொண்டிருக்கிறாங்க. அந்த பரமாத்மாவை பத்தி தான் இந்த சாப்டர் ஃபுல்லா விளக்கி இருக்குது. சோ அந்த பரமாத்மா எப்ப நம்ம உணர முடியும், அந்த ஞான கண்கள் இருந்தா மட்டும்தான். வெறும் கண்களுக்கு தெரியாது. அந்த ஞானம் அப்படிங்கிற கண்ணாடியை போட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னாதான் பரமாத்மாவை நம்மளால இனம் கலந்து கொள்ள முடியும். அதுதான் அறிவின் பார்வை, ஞான சக்ஷுஷு அப்படிங்கிறது. அது 27ல இருந்து 35 வரைக்கும் பகவானால சொல்லப்பட்டிருக்குது. 12வது அத்தியாயத்தில் பக்தி முடிவாக இருந்தால் கடைசி 6 அத்தியாயங்கள் ஞானம் ஏன் வழங்கப்படுகிறது. நம்ம வந்து பக்தி பண்ணணும், அதான் பகவானை நெருங்கறதுக்கான வழி. பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படிங்கிறது பல இடத்துல சொல்லப்பட்டுட்டே வந்திருக்குது. பக்தி தான் சிறந்தது அப்படிங்கும்போது நம்ம பகவத்கீதையை 12th சாப்டரோடய பினிஷ் பண்ணிருக்கலாம்ல, ஏன் இப்ப ஞானம் வேற சொல்லப்படுது அப்படிங்கிறதுக்கு சின்னதா ஒரு விளக்கம் ஒண்ணு. இதை படிச்சோம்னாவே எனக்கு புரியும். உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி 1 முதல் 6 அத்தியாயங்கள் பக்தியை செயலின் மூலம் எப்படி அடைவது என்று விவாதிக்கிறது. அதாவது நம்ம செயலின் மூலம் அப்படின்னா செயல்கள், நம்மளுடைய கர்மங்கள், நம்மளுடைய விதிக்கப்பட்ட கடமைகள். அப்ப இந்த செயலின் மூலம் எப்படி அடைவது அப்படிங்கிறது விவாதிக்கிறது எந்தெந்த சாப்டர்ஸ் அப்படின்னா 1ல இருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள். அப்ப எப்படி நம்ம அந்த செயல்களை செய்யணும், அந்த பலநோக்கு செயல்களை துறக்கிறது மூலமா, பற்று இல்லாம செய்யறது மூலமா நம்மளால பக்தி செலுத்த முடியும்னு முதல் 6 அத்தியாயங்கள் சொன்னிச்சு. அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை கடைசி 6 அத்தியாயங்கள் விவரிக்கிறது. ஓகே, ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறது மூலமா அதே பக்தியை நம்மளால எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறது கடைசி 6 அத்தியாயங்கள். மற்றும் நடுத்தர 6 அத்தியாயங்கள் பக்தி பற்றி விவாதிக்கிறது. நடுவுல இருக்கிற 6 அத்தியாயங்களும் எதை பத்தி சொன்னிச்சு, பகவானை பத்தி சொன்னிச்சு. இட் டோல்ட் அபவுட் காட். ஓகேவா, பகவான் எப்படிப்பட்டவங்க, பூரணத்தின் வைபவம் பார்த்தோம், சரியா. அப்புறம் அவங்களுடைய ஐஸ்வர்யங்கள் என்னென்னங்கன்னு பார்த்தோம். அப்புறம் உங்களோட விஸ்வரூப தரிசனத்தையே காமிச்சாங்க. பக்தி தொண்டை எப்படி செய்யணும்னு சொன்னாங்க.
அப்புறம் நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரி குவாலிட்டிஸை நம்மளுக்குள்ள வளர்த்துக்கணும், அப்படி வளர்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு பிரியமானவர்கள் அப்படிங்கறதெல்லாம் சொன்னாங்க. ஓகேவா? டிவோஷன் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆத்மா பரமாத்மா ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படிங்கறது நிறைய விதமான ரசங்கள்லாம் பார்த்தோம். ஓகேவா? சோ இதெல்லாம் எதுல சொல்லப்பட்டது? நடுவுல இருக்கிற 6 அந்த பக்தி சாப்டர்ஸ்ல சொல்லப்பட்டது. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். பகவானே சொல்றாங்க, எனக்கு மிகவும் பிரியமானவனை நான் என்ன செய்யறேன், இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சாகரத்திலிருந்து நானே வந்து மீட்கிறேன். எனவே கடந்த 6 அத்தியாயங்கள் ஜட உலகிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. என்ன தத்துவ அறிவு அப்படின்னா, டூ யுவர் டிவோஷனல் சர்வீஸ். மற்ற மேல விஷயங்கள் எல்லாத்துலயும் பற்றுதலை விட்டுட்டு என் மேல பற்றுதலை வளர்த்துக்கோ அப்படிங்கிற விஷயத்தை தான் கடந்த 6 அத்தியாயங்கள் பேசியது. மாயாவிலிருந்து நாம் விலகி இருப்பதற்கும் கிருஷ்ணருடனான நமது பற்றுதலுக்கும் ஞானம் உதவுகிறது. இது எப்ப நமக்கு தெரியும் அப்படின்னா, இதை விடணும் பகவானை பிடிக்கணும் அப்படிங்கிறது எப்ப தெரியும்? ஞானம் கிடைச்சா மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி சத்சங்கத்துல சேர்ந்து கேட்கறதோ அல்லது ஒரு ஆச்சாரியார் கிட்ட போய் நம்ம அணுகி அவங்கள்ட்ட கொஸ்டின்ஸ் வச்சு அவங்கள்ட்ட விளக்கங்கள் பெறது மூலமாவோ நமக்கு ஞானம்ங்கிறது கிடைக்குது. அப்பதான் நம்ம என்ன செய்வோம், அந்த விடு மற்றும் இந்த பிடி இந்த தத்துவத்தை நம்ம ஏத்துப்போம். ஓகேவா? எதை விடணும்? இந்த பௌதீக செயல்கள் மேல இருக்கக்கூடிய பற்றுதலை விடணும். எதை பிடிச்சுக்கணும்? பகவான் மேல நம்ம பற்றுதலை வச்சுக்கணும். எனவே பக்தி அடைவதற்கான வழிமுறையாக நாம் அறிவை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். எப்படி கர்மா செய்யறதுன்னு பௌதிக செயல்களை தானே செய்ய சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் போதே அதுல பக்தி வந்தது இல்ல. எப்படி பக்தி வந்துச்சு? அது மேல பற்றுதலை விட்டுறணும். ஓகேவா? அதோட செயல்கள் மேல பற்றுதல் இல்லாம இருக்கணும், பலன்கள் மேலயும் பற்றுதல் இல்லாம இருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த விளைவுகளுக்கு நம்ம அப்பாற்பட்டு நிற்போம். அங்க பக்தி இன்க்ளூட் ஆச்சா? அதே மாதிரிதான் இங்கேயும் பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக இந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்றது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. அப்ப அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறுது. ஓகேவா? இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 12th சாப்டரோடய பகவத்கீதை பினிஷ் ஆயிருக்கலாமே. ஏன் இந்த ஞானம் பற்றிய விஷயங்கள் அப்படின்னா இது மூலமாகவும் ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளும் மூலமாகவும் நம்மளால என்ன செய்ய முடியும்? இப்ப நமக்கு பகவத்கீதை கையில புக் இருக்குது, நம்மளே படிச்சுக்கலாம். ஓகேவா? அல்லது நம்ம என்ன செய்யறோம், யாராவது ஒரு ஆச்சாரியா கிட்ட போய் அவங்கள்ட்ட நம்ம வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு நம்மளால ஆன்சர்ஸ் வாங்கிக்க முடியும். அதெல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா நம்மள்ட்ட ஞானத்தை வளர்த்துக்கிறோம். ஞானத்தை வளர்க்கறது மூலமா என்ன பண்றோம்? ஆல்ரெடி நம்ம எல்லாம் பக்தார்ஸ் தான். நமக்கு தெரிஞ்ச முறைகள்ல நம்ம வந்து பக்தியை பகவான் மேல செலுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அது முறையாக செலுத்துறோமா அப்படிங்கிற டவுட் வர்றதுனால நம்ம என்ன செய்யறோம், இப்படி ஒரு ஞானத்தை வளர்த்துக்கிறோம். சரியா? பகவத்கீதை படிக்கிறது மூலமாவும் அதை கேட்கறது மூலமாவும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த ஒரு ஞானத்தை வளர்த்துக்கிறோம். இந்த முறைப்படி செஞ்சோம் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இது கொடுக்குது. ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல் அப்படிங்கிற இந்த விஷயம் நமக்கு எதை கொடுக்குது அப்படின்னா ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. हरे कृष्णा माताजी 13.1 to 2 ओम श्री परमात्मने नमः। अथ त्रयोदशोऽध्यायः क्षेत्र विवाह योगः। अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतद् वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्री भगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रं विद्यपीतीयते एतद्यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः। हरे कृष्ण माताजी। இந்த சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி குட்டியோண்டு ஒரு கதை சொல்றேன். அப்போ உங்களுக்கு இது இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். பகவான் வந்து நம்மளுக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஓகேவா? இதை நம்ம வந்து 12 சாப்டரா பார்த்துட்டே வரோம். பகவான் இஸ் வித் அஸ். ஓகேவா? இதை நமக்கு வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த கதையை வந்து நீங்க ரிலேட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இருக்கும். ஒரு குளிரான பிரதேசம். அந்த குளிரான பிரதேசத்துல ராத்திரி நேரம் வர 2 நெய்பர்ஸ் அக்கம் பக்கத்துல 2 பேரும் குடியிருக்கிறாங்க. அவ்வளவு குளிரா இருக்கும் போது நைட்ல என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து ராத்திரியானா அவங்களுக்கு வந்து சிகரெட் ஸ்மோக் பண்ணிட்டு படுத்து தூங்குறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குளிர் பனி வெளியில கொட்டுது. இவங்க இந்த வீட்டுல வந்து ஃப்ரெண்ட் ஆனவங்க என்ன செய்யறாங்க, ரூம் எல்லாம் லாக் பண்ணிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அந்த நெய்பருக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஸ்மோக் பண்ணவே இல்லையே, அதை முடிச்சாதான் நமக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அப்ப என்ன செய்யறாங்க, வெளியில அவ்வளவு அந்த எல்லாம் மலை பிரதேசங்கிறதுனால நிறைய மிருகங்கள் அதெல்லாம் அந்த சத்தம் எல்லாம் வேற கேக்குது. ரொம்ப அது பார்க்க பயமா இருக்கு, கேட்கறதுக்கு அவங்களுக்கு பயமா இருக்கு. இருந்தாலும் கூட அந்த ஒரு விஷயத்த அவங்களால செய்யல அப்படின்னா தூக்கம் வராதுங்கிறதுனால தைரியமா கதவை திறந்துட்டு, ஏன்னா வீட்டுல அதுக்கான அதை ஏத்துறதுக்கான ஃபயர் இல்ல. ஓகேவா? அந்த சிகரெட்டை வந்து அதை லிட் பண்றதுக்கான ஃபயர் இல்லைங்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா தன்னுடைய வீடு கதவை திறந்துட்டு போய் ஆப்போசிட்ல இருக்கிற தன்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறாங்க.
அவ்வளவு கொட்டுற பனியில எப்படி அந்த இருட்டுல அவ்வளவு கொட்டுற பனியில அப்படின்னா கையில வந்து ஒரு ஹரிக்கன் லைட் எடுத்துட்டு போறாங்க. அப்பதானே வழி தெரியும், ஃப்ரெண்டோட வீடு தெரியுங்கிறதுனால. போயிட்டு அங்க போய் கதவை நாக் பண்றாங்க, அவர் திறக்கல. திருப்பி கூப்பிடுறாங்க, தட்டுறாங்க, எல்லாம் பண்ணி ரொம்ப பிரயத்தனப்பட்டு கதவை திறக்க வச்சிடுறாங்க. திறந்தோன்னே ஒரு ஃப்ரெண்டு கேக்குறாங்க, என்ன இப்ப எதுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க இவ்வளவு ராத்திரியில? உனக்கு தெரியாதாப்பா, நான் ராத்திரி இந்த மாதிரி பண்ணிட்டு ஸ்மோக் பண்ணிட்டு தானே நான் தூங்குவேன். சரி நீ பண்ணு, அதுக்கே என்ன டிஸ்டர்ப் பண்ற? இல்ல எனக்கு அதை லிட் பண்றதுக்கான ஃபயர் என்கிட்ட இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நீ உன் வீட்ல இருந்து இங்க எப்படி வந்த அப்படின்னோன்னா, பாதையில தான் வந்தேன். உனக்கு பயமா இல்ல? இருந்துச்சு, இருக்காத கையில லைட் எடுத்துட்டு வந்தேன். லைட்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, அது ஹரிக்கேன் லைட். அதுல என்ன இருக்கும் அப்படின்னா ஃபயருங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஓகேவா? நீ அதுலயே ஏத்திட்டு இருந்திருக்கலாமே. ஓகே. ஆனா அவருக்கு அது தோணவே இல்லை. சரியா? அந்த மாதிரிதான் அது வந்து அதுக்குள்ள இருக்கிற அந்த ஒளியானது, அந்த வெளிச்சம் வந்து அது வந்து வெளிச்சத்தை மட்டும் தான் கொடுக்கும். அதுக்கு நமக்கு வந்து என்ன ஆகாது, இந்த சிகரெட்டை நமக்கு ஏத்துறதுக்கான நெருப்பு அது கொடுக்காதுங்கிற ஒரு எண்ணம், அந்த தாட்டே அவருக்கு இல்லாம அவர் என்ன செய்யறாரு, கையில இருக்குது. பட் அந்த கண்ணோட்டத்துல அவர் அதை பார்க்கல. அதே மாதிரிதான் பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா, ஹீஸ் அரவுண்ட் அஸ், ஹீஸ் வித்தின் அஸ். ஓகேவா? ஆனாலும் கூட நம்மளுக்கு என்ன தெரிய மாட்டேங்குது, அவங்க நம்மளோட இருக்காங்கங்கிற அந்த ஒரு இயல்பு, நம்ம அந்த உணர்வை நம்மளால உணர முடியல. ஏன் அப்படின்னா நம்ம அந்த பார்வையில நம்ம பார்க்கல. அது அவங்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, we have to seek with devotion. நம்ம பக்தியோட அவரை நம்ம தேடணும்னு வச்சுக்கோங்களேன். ஹி இஸ் எவ்ரிவேர் அப்படிங்கிற அந்த விஷயம், பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க, பரவி இருக்கிறாங்கிற விஷயம் தெரியும். ஆனா உயிர்வாழியோட மனசுக்குள்ள என்ன இருக்குது, நம்ம எல்லாருமே யாருன்னு சொல்லியிருக்கிறோம், பலமுறை சொல்லியிருக்கிறோம், we are all conditioned soul. கட்டுண்ட ஆத்மாக்களா இருக்கிற நம்ம எல்லாரும் இங்க இந்த பௌதிக வாழ்க்கையில கட்டுண்டு இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆசைப்பட்டு என்ன அடைஞ்சிருக்கோமோ அதை விட இன்னும் அதிகமா அடையணும், இந்த ஜட உலகத்தையே ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், பல்வேறு தரப்பட்ட செயல்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அது செயல்களை செய்யறதுனால என்ன ஆகுது, விளைவுகளுக்கு கட்டுண்டு போயிடுறோம். விளைவுகளுக்கு கட்டுண்டு போனதுனால மறு ஜென்மான்னு ஒண்ணு இருக்குது. அப்ப நம்ம இப்ப என்ன மாதிரியான கர்மங்களை செஞ்சோமோ அந்த தகுதிக்கு ஏத்த மாதிரி நமக்கு உடல்ங்கிறது கிடைக்குது. ஓகேவா? அப்ப இந்த கட்டுண்டாத்மாவோட செயல்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம், பற்றுதல் வச்சு செய்யறாங்க, பலன் மேல ஆசை வச்சு செய்யறாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அதோட விளைவுகளை என்னென்னலாம் இருக்கும், நமக்கு எனிமிட்டி கிடைக்கும். அதாவது அடுத்தவங்களை பார்த்து நம்ம வந்து பகை கொள்றது, அடுத்தவங்களை வந்து பொறாமையோட நோக்கிறது. ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம செல்ஃபிஷா நம்மளுடைய ஆசைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும். சரியா? நம்மள நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அது எல்லாத்தையும் நம்ம அடையணும் அப்படிங்கிற எண்ணம், அது தீவிரமான பற்றுதல், இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதை பார்க்க மாட்டோம், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை நம்மளுடைய கண்கள்ங்கிறது நோக்காது. சோ எப்ப பார்ப்போம் அப்படின்னா, we have to renunciate all these things. இது எல்லாத்தையும் நம்ம விடணும். இது மேல இருக்கக்கூட பற்றுதல் எல்லாத்தையும் நம்ம விடணும். இது மேல இந்த செல்ஃபிஷ் டிசைர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, எனக்குன்னு தனிப்பட்ட ஆசைகள் இருக்குது, நான் இது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம். அப்புறம் இந்த அட்டாச்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, மெட்டீரியல் அட்டாச்மெண்ட், இதை விடணும். அப்புறம் இந்த ஹேட்ரட் இருக்கு பாத்தீங்களா, அடுத்தவங்க மேல நம்ம காட்டக்கூடிய வெறுப்பு, ஜெலசி, எனிமிட்டி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம விட்டோம்னா தான் நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானை உணர முடியும், அவங்கள ரீச் பண்ண முடியும். சரியா? சோ நம்ம கையிலேயே இருக்குது, ஆனாலும் கூட அவருக்கு வந்து ஃபயருங்கிறது இல்லைன்னு ஒரு ஃப்ரெண்டை தேடி போறாரு. அதே மாதிரியே நம்மளோட மனசுக்குள்ளேயே இருக்கிறாங்க, ஆனா எங்கன்னு நம்ம என்ன பண்றோம், கோவிலுக்கும் வேற சில இடத்துக்கெல்லாமும் போயிட்டு நம்ம பகவானை தேடுறோம். என்னமோ கோவில்ல மட்டும்தான் பகவான் இருக்கிறாங்கிற எண்ணத்தோடய நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பக்தியை செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது தவறானது அப்படிங்கிற அந்த ஞானத்தை தான் இந்த சாப்டர் கொடுக்க போகுது. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை, அதாவது பிரகிருதிங்க சான்ஸ்கிரிட் வேர்டு, அது தமிழ் வந்து இயற்கை. அனுபவிப்பவன் அது புருஷ. ஓகேவா? அப்புறம் களம், கஷேத்திர, களத்தை அறிபவன் கஷேத்திரங்க. அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். 6 விஷயங்களை கேட்கிறாங்க. என்னென்ன கேட்கிறாங்கன்னு பாருங்க. பிரகிருதி என்றால் என்ன, புருஷ என்றால் என்ன, கஷேத்திர, கஷேத்திரங்க, ஞானம், நேயம், இந்த 6 விஷயமும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு கேட்கிறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உடல் இருக்கு பாத்தீங்களா, பௌதிக உடல், இதுதான் களம், அதாவது கஷேத்திர அப்படின்னு அழைக்கப்படுறது அதுதான். அப்ப இயற்கை என்ன, பிரகிருதி என்ன அப்படின்னா இந்த பௌதிகம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டு தான் பிரகிருதிங்கிறது. மெட்டீரியல் நேச்சர்ங்கிறது தான் பிரகிருதி, இந்த மெட்டீரியல் நேச்சர் தான் இயற்கை. ஏன்னா அர்ஜுனன் எங்க இருந்து கேட்கிறான், இந்த டெம்பரரி வேர்ல்டுல இருந்து கேட்கிறான். சோ இங்க இருக்கக்கூடிய இயற்கை என்னவா இருக்கும், மெட்டீரியல் நேச்சரா தான் இருக்கும். இஸ் நாட் டாக்கிங் அபவுட் த ஸ்பிரிச்சுவல் நேச்சர். ஆன்மீக இயற்கை பத்தி அவன் கேட்கல. சோ ஆன்மீக இயற்கை பத்தி இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியமும் இங்க இல்ல. ஓகேவா? இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகிறது. கஷேத்திரம்ங்கிறது இந்த உடல்.
இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்று அழைக்கப்படுகிறான். சரியா? இந்த உடலை இப்ப என்னுடைய உடல் அப்படின்னா இந்த உடலை யார் அறிவாங்க அப்படின்னா இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு தெரியும் அதை பத்தி. சோ களம்ங்கிறது என்ன, களத்தை அறிபவன்கிறது யாரு அப்படிங்கறத இந்த ஸ்லோகால பகவான் பதில் சொல்லிட்டாங்க. அப்புறம் இயற்கைனா என்ன, அப்புறம் புருஷன் யாரு, அப்புறம் ஞானம் ஞேயம் இதெல்லாம் இன்னும் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்க போறோம். சோ அர்ஜுனன் கேட்ட 6 கேள்விகளுக்கும் பகவான் எப்படி பதில் சொல்றாங்க அப்படிங்கறத இந்த டேப்லர் காலம்ல பார்ப்போம். பிரகிருதி என்றால் என்னன்னு அர்ஜுனன் கேட்டாங்க. அதுக்கு பதில் பகவான் சொன்னது பௌதிக இயற்கை, இந்த மெட்டீரியல் நேச்சர் தான் பிரகிருதி. இங்கேதான் என்ன நடக்குது, ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா 5 விஷயங்களை பகவத்கீதையில பார்க்க போறோம். 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ். பகவத்கீதை எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போகுது அப்படின்னா 5 முக்கியமான அம்சங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணுது. என்னென்னு சொல்லியிருக்கிறோம், பரமாத்மா, ஜீவாத்மா, அப்புறம் பிரகிருதி, அப்புறம் கர்மா, அப்புறம் காலம். ஓகேவா? அப்ப நம்ம சொன்னது இந்த 13th சாப்டர்ல அதை பத்தி விரிவா பார்ப்போம் அப்படின்னு வேற சொல்லியிருந்தோம். ஓகேவா? இப்ப அதுதான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி இப்ப சொல்ல போறோம். சோ பிரகிருதி அப்படிங்கிறது இந்த பௌதிக இயற்கை, நம்ம இருக்கக்கூடிய மெட்டீரியல் வேர்ல்டு. புருஷா அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா அனுபவிப்பவர், உயிர்வாழி. புருஷா அப்படின்னா எல்லாரும் புருஷாதான். ஓகேவா? உயிர்வாழிகள் அத்தனை பேரும் இதை என்ன இந்த இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கஷேத்ரா அப்படிங்கிறது உடல். ஓகேவா? களம் அதுதான் சரீரம். கஷேத்ரஜ்ஞா உடலின் பார்வையாளர். கஷேத்ரஜன் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2. ஓகேவா? ஏன் 2ன்னு சொன்னோம்னா, ஒண்ணு இந்த உடலை அறிந்த ஆத்மா ஜீவாத்மா, அப்புறம் இந்த ஒரு உடலோட இல்லாம இருக்கக்கூடிய அனைத்து உடல்களையும் அறிந்த பரமாத்மா. ஏன் 2 ஆத்மா உள்ளர இருக்கிறாங்க. ஓகேவா? ஆத்மா பரமாத்மா 2 ஆத்மா உள்ளர இருக்கிறாங்க. இந்த ஆத்மாவுக்கு இந்த உடலை மட்டும்தான் தெரியும், பட் பரமாத்மாவுக்கு எல்லா உடல்களையும் தெரியும், அனைத்து உடல்களையும் அறிந்தவர். சோ 2 பேரையுமே எப்படி கால் பண்றோம் அப்படின்னா கஷேத்ரஜன் அப்படின்னு கால் பண்றோம். ஞானம் என்ன, அதாவது அறிவு அப்படின்னா என்ன, கஷேத்திரம் மற்றும் கஷேத்ரஜத்தை புரிந்து கொள்வதுதான் அறிவு. ஓகேவா? களம் மற்றும் களத்தை அறிபவனே அந்த ஞானத்தை பெற்றவன் ஆவான். ஓகேவா? ஏன்னா ஒரு இடத்துல ஒரு செயல்கள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன செய்யறோம், இது வரைக்கும் நம்ம மனசை பத்தியே பேசிட்டு இருந்தோம், புலன்களோட செயல்பாடுகளை சொன்னோம். அப்புறம் மனம் எப்படி அதை கண்ட்ரோல் பண்றது, மனசை கட்டுப்படுத்தலைன்னா என்ன மாதிரியான வீழ்ச்சிக்கு உள்ளாவோம், இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். உடலை பத்தி பேசவே இல்லை பாருங்க. உடல் தானே எல்லா செயலையும் செய்யுது. அது டிவோஷனல் சர்வீஸா இருந்தாலும் சரி, அல்லது செல்ஃபிஷ் காரியங்களா இருந்தாலும் சரி. ஓகேவா? ஆனா எதை வச்சு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எல்லா காரியங்களையும் உடலை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சாப்டருக்குள்ள அந்த உடலை பத்தி தான் பேச போறோம். ஓகேவா? சோ கஷேத்திரம் மற்றும் கஷேத்ரஜத்தை புரிந்து கொள்வதுதான் ஞானம். ஞேயம் அறிவின் இலக்கு, அறியப்படும் பொருள் யாரு அப்படின்னா பரமாத்மா. இந்த ஞானத்தை வச்சுக்கிட்டு ஓகேவா, இந்த உடல் அப்புறம் இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா வச்சுட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா பரமாத்மாங்கிறவங்க யாரு. ஓகேவா? அவங்க கிட்ட நம்ம போகணும், முக்தி அடையணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய செயல்பாடுகள் எப்படி அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறது தான். சோ 6 கேள்விகள், அதுக்கு 6 பதில்கள் பகவான் கொடுக்குறாங்க 2 - 7 வரைக்கும். ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இருவருமே கஷேத்திரங்க அல்லது உடலை அறிந்தவர் என்றால் ஜீவாத்மாவிற்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? ஜீவாத்மா அந்த ஒரு உடலை மட்டும் அறிந்தவன், பரமாத்மா இருக்கக்கூடிய அனைத்து உடல்களையும் அறிந்தவர். ஓகே, இப்ப நம்ம ஜூம் மீட்டிங்ல 11 பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் 11 ஜீவாத்மாவும் ஒரு பரமாத்மாவும் இருக்கிறாங்கிறத புரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தஜி 13.3. क्षेत्रज्ञं चापि मां दत्ति सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञयो ज्ञानं यत्र ज्ञानं मदं मम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். பகவான் இந்த இடத்துல விரிவா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கஷேத்ரஞன் அப்படிங்கிறவன் இந்த உடலை அறிந்த ஜீவாத்மா மட்டும் இல்லை, நானும் எல்லா உடல்களையும் அறிபவனாக உள்ளேன். எப்படி அறியறாங்கிறதுதான் பரமாத்மா சுரூபமா உள்ளர இருக்கிறாங்கிறத பகவான் சொல்றாங்க. உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. 4வது கொஸ்டின் இது. ஞானம் என்றால் என்னன்னு கேட்டான் அர்ஜுனன் கேட்டதுக்கு பதில் வருது, உடலையும் அதனை அறிபவனையும். உடலை பத்தி புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அந்த உடல் அப்படிங்கிறது என்ன, இப்ப கிரிக்கெட் விளையாடுறது போறோம், அந்த கிரவுண்ட் எப்படி அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்கல்ல, பிட்ச் எப்படி இருக்குது. ஓகேவா? அப்புறம் மேட்ச் நடக்கிறதுக்கான எல்லா விதமான பாசிபிலிட்டிஸும் இருக்குதா, எல்லாத்தையும் செக் பண்றோம்ல. சோ அந்த களத்தை அறிஞ்சுக்கணும், அந்த களம் எப்படி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிற மாதிரிதான் இந்த உடல் இந்த மாதிரியான காரியங்களை செய்யுமா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த உடலை வச்சுட்டு நம்மளால என்ன பண்ணிக்க முடியும், செயல்பாடுகளை நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு முதல்ல நம்ம அதை பத்தி புரிஞ்சுக்கணும் இல்ல. சரியா? அதுதான் உடல் அதனை அறிபவன் அர்த்தம்.
அதை புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். ஒரு செயலை நம்மளால செய்ய முடியாத ஒரு செயலை, ஒரு 100 கிலோ மூட்டையை நான் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஆசைப்படும். பட் இந்த உடலால அதை தாங்க முடியுமா அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் உடலையும் அதனை அறிபவனையும். சிம்பிளா சீப் அனாலஜி தான் இது. பட் அதுதான் அப்பதானே நமக்கு புரிஞ்சுக்க முடியுங்கிறதுக்காக சொன்னது. சோ இந்த எல்லா நம்ம புலனடக்க அதாவது பகவானுக்கான சேவையா இருந்தாலும் சரி, அல்லது பௌதீக செயல்பாடுகளா இருந்தாலும் சரி, எது மூலமா அதை நிறைவேற்றுறோம் அப்படின்னா இந்த உடல்ல இருக்கக்கூடிய புலன்கள் மூலமா தான் நம்ம அதை நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். சோ அந்த உடலை பத்தின முழு ஞானம்ங்கிறது அந்த ஜீவாத்மாவுக்கு கண்டிப்பாக தேவை. அததான் ஞானம்னு பகவான் சொல்றாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஞானம் இது. 5 மாதாஜி. Yes, Mataji. ऋषिभिः बहुधा गीतं चान्तोभिः विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिः विनिश्चितैः. हरे कृष्ण माताजी. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. செயல்களின் களம் என்ன? உடல். ஓகேவா? எல்லா செயல்பாடுகளும் எங்க நடக்குது? உடலை சார்ந்தே நடக்குது. சோ செயல்களின் களம் அப்படின்னா என்ன பதில் அப்படின்னா உடல். மற்றும் செயல்களை அறிபவன் யாரு? அந்த கஷேத்திரஞன், அந்த ஜீவாத்மா பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த உடல் அதுக்கு உரிமையாளர், ஃபர்ஸ்ட் உரிமையாளர் யாரு அப்படின்னா பகவான். ஏன்னா பகவான் தான் கொடுத்தாங்க, உடலையும் அவங்கதான் கொடுத்தாங்க, உடலுக்குள்ள இருக்க உரையக்கூடிய ஆத்மாவையும் அவங்கதான் கொடுத்தாங்க. சோ அவங்களை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உரிமையாளர், ஃபர்ஸ்ட் ப்ரொப்ரைட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு கண்ட்ரின்னு இருந்து வச்சுக்கோங்களேன், அந்த கண்ட்ரியை ஆளக்கூடிய அந்த ராஜா தான் யாரு அப்படின்னா அந்த நாட்டுக்கு உரிமையாளர். ஓகேவா? அங்க இருக்கக்கூடிய குடிமக்கள்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2ஆம் நிலை உரிமையாளர்கள். சரியா? அந்த மாதிரிதான் இந்த உடல் அப்படின்னா, இந்த உடலும் சரி இந்த ஜீவாத்மாவும் சரி பகவான் கொடுத்தது. அவங்கதான் அதுக்கு ஓனர்ஷிப் கொண்டாடணும். ஓகேவா? நம்ம இந்த உடலையும் ஜீவாத்மாவையும் ஒண்ணு கலந்தோம் அப்படின்னா ஒரு உயிர்வாழியானவன் உருவாகிறான். அந்த உயிர்வாழியோட வேலையே என்ன அப்படின்னா பகவானுக்கு தொண்டு செய்யறது. ஏன்னா அவங்களால படைக்கப்பட்டோம். சோ அவங்களுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். சோ டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். சரியா? இதுதான் இந்த ஞானம் தான் இப்ப கிடைக்க போறது நமக்கு. இதுல இந்த இந்த உடல் என்னோடது தானே, நான் தானே வச்சிட்டு இருக்கிறேன், பகவான் படைச்சாலும் கூட அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலும் கூட நம்ம எந்த நிலையில வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்டரி ப்ரொப்ரைட்டரா தான் வரும். சரியா? 2ஆம் நிலை உரிமையாளர் தான் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் எதுல விளக்கப்பட்டிருக்குது அப்படின்னா பல்வேறு வேத நூல்களில் விளக்கப்பட்டுள்ளது. முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா உடல் மற்றும் உடல்களின் செயல்பாடு. ஓகேவா? இதுல இப்ப இந்த ஒரு ரியலைசேஷன்ங்கிறது பகவானை நம்ம எப்படி ரியலைஸ் பண்றோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு ரியலைசேஷன் பார்த்திருப்போம் செகண்ட் சாப்டர்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தோன்றாத அருவ பிரம்மமா பார்ப்போம். முதல் நிலை, அதாவது இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம் நம்மளோட பக்தி செயல்பாடுகளை அப்படின்னா நம்மளுக்கு தோன்றாத அருவமா பகவானை பார்க்க ஆரம்பிப்போம். அப்புறம் பரமாத்மா சுரூபத்துல பகவான் இருக்காங்க உணர்வோம். அப்புறம் அதுலயே அந்த படிநிலைகள்ல மேல மேல போனோம் அப்படின்னா அவங்க 200 கிருஷ்ணா ஃபார்ம்ல அவங்க அந்த ஒரு அந்த சச்சிதானந்த விக்கிரக ரூபத்துல அவங்க எங்க இருக்கிறாங்க? கோலோக பிருந்தாவனத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ரியலைசேஷன் ப்ராசஸ் தான் இது. இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஃப்ரம் பாட்டம் லெவல் அன்னமயால இருந்து டாப் லெவல் ஆனந்தமயா ரியலைசேஷன் வரைக்கும். இந்த ரியலைசேஷன்ல மொத்தம் 5 இருக்குது. ஒண்ணு அன்னமயா, அப்புறம் பிராணமயா, அப்புறம் ஞானமயா, அப்புறம் விஞ்ஞானமயா, அப்புறம் ஆனந்தமயா. முதல்ல கீழே இருந்து வருவோம், பாட்டம் லெவல்ல இருந்து வருவோம். இப்போ ஒரு உடல், அந்த உடல் ஜீவிச்சு இருக்கணும் அப்படின்னா என்ன முக்கியமான தேவை அப்படின்னா உணவு தேவை. ஓகேவா? உணவை நம்ம எங்க போடுறோம்? ஸ்டொமக், வயிற்றுக்கு போடுறோம். ஓகேவா? வயிறு அங்க என்ன செய்யுது அப்படின்னா அந்த உணவு செரிக்க வைக்குது, ஆற்றலா அதை கன்வெர்ட் பண்ணுது. அந்த ஆற்றல் உடல்ல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸுக்கும் போகுது. சோ உடலுங்கிறது இயக்கம் பெறுது. அப்ப அந்த வயிற்றுக்குள்ள அந்த உணவு செரிக்கிறதுக்கு என்ன அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா அக்னி இருக்குது. ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா சிறிய அளவுல பகவானை ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுல நம்ம எப்படி ரியலைஸ் பண்றோம் அப்படின்னா அக்னி ரூபமா அந்த இடத்துல ஒரு பகவான் அந்த ஆற்றல்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? இது என்ன அப்படின்னா இந்த பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்டது. ஓகேவா? பஞ்சபூதங்கள் அளவுல நம்ம பகவானை நம்ம நினைக்கிறது எப்படி அப்படின்னா அக்னி சுரூபமா பகவான் நம்மளோட வயிற்றுல இருக்கிறாங்க. சோ நம்ம போடுற சாப்பாடை அதை செரிக்க வைக்கிறாங்க. செரிக்கிறது மூலமா நமக்கு ஆற்றல்ங்கிறது வருது. அப்புறம் அந்த ஆற்றல் தீர்ந்த விட்டு மறுபடியும் நமக்கு பசி எடுக்குது. அப்புறம் நம்ம மறுபடியும் இன்னொருத்தரை சாப்பிடுறோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா மறுபடியும் அந்த அக்னி அப்படிங்கிறது அந்த இடத்துல அந்த உணவை செரிக்க வைக்குது. சோ அக்னி சுரூபமா யார நம்ம உணர்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை உணர்றோம். அது மூலமா தான் அந்த ஆத்மா ஜீவிச்சுட்டே இருக்குது. ஓகேவா? இது பாட்டம் லெவல். பகவான ஃபர்ஸ்ட் நிலையில உணர்றோம் அப்படின்னா அன்னமயா. அடுத்தது பாருங்க, இது வயிறு சம்பந்தப்பட்ட. அடுத்தது பிராணமயா.
பிராணமயம்னா உடல் ஜீவிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னா முதல்ல உணவு சொல்லிட்டோம். அடுத்தது என்ன? சுவாசம். ஓகேவா? சுவாசம் எங்க இருக்குது? லங்ஸ்ல. ஓகேவா? சோ அந்த லங்ஸ் மூலமா என்ன செய்யறோம் நம்ம? அந்த நம்மளோட அந்த பிராணன், அந்த மூச்சு இருக்கு பாத்தீங்களா, அதை வெளியில விடுறோம், அப்புறம் உள்ளர இழுக்கிறோம், வெளியில விடுறோம், உள்ளர இழுக்கிறோம். அது என்ன? விடுறது என்ன, இழுக்கிறது என்ன அப்படின்னா வாயு, அதாவது காற்று. ஓகேவா? சோ முதல்ல அக்னி ஸ்வரூபமா பகவானை உணர்ந்தோம். இப்ப காற்று ரூபத்துல நம்ம என்ன செய்யறோம்? வாயு ஃபார்ம், அதுல வந்து நம்ம பகவானை உணர்றோம். அப்ப உணவும் அந்த உயிர் மூச்சும் இது ரெண்டும் தான் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உடலை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்றோம். அப்படின்னா அந்த ரெண்டு ரூபமாவும் இருக்கிறது யாரு? அக்னி ரூபமாவும் வாயு ரூபமாவும் இருக்கிறது யாருன்னு பகவான் தான் இருக்கிறாங்க அப்படின்னு பஞ்சபூதங்கள் நிலையில இருந்துகிட்டு நம்மளால என்ன செய்ய முடியும்? பகவானை உணர்ந்துக்க முடியும். இதை தாண்டி அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னா ஞானமயா. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மனசால. சரியா? இதுக்கு வந்து மைண்ட் வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் மனம்னு வச்சுக்கோங்க. அடுத்தது புத்திக்கு போகும். மனசு என்ன பண்ணும்? ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கும், அப்புறம் அந்த விஷயத்து மேல ஆசைப்படும், அப்புறம் அந்த விஷயத்த செயல்படுத்தும். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்ப என்ன செய்யுது? நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற 2 ரியலைசேஷனும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களை வச்சு. பஞ்சபூதங்கள் என்னென்ன? காற்று, நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, இதெல்லாம் தான். ஓகேவா? இந்த மாதிரி இதை சம்பந்தப்படுத்தி பகவான் இருக்கிறாங்க, இந்த ரூபத்துல எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பகவான் இருக்கிறாங்க, அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இதெல்லாம் என்னன்னா நம்ம 7th சாப்டர்ல பார்த்திருக்கோம், பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜடசக்திகள். இந்த 5 மட்டுமே அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்குது. வேற என்ன? மனம், புத்தி, அதெல்லாமும் பிரிஞ்சு வந்திருக்குது. ஓகேவா? சோ ஞானமயால என்ன செய்யறோம் அப்படின்னா மனசால நம்ம யோசிச்சு அதால நம்ம செயல்படுத்தி ஆசைப்படுறது, ஓகேவா, உணர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிக்கிறது கூட புத்தியில வந்துரும். ஓகேவா? அந்த உணர்றது, அப்புறம் ஆசைப்படுறது, யோசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எங்க வரும் அப்படின்னா ஞானமயலையும் விஞ்ஞானமயலையும் வரும். சோ அப்ப மனமும் புத்தியும் இருக்குது. அப்ப அந்த 2 சக்திகளும் யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா பகவான் கொடுக்குறாங்க. சோ நம்மளோட செயல்பாடுகளை பகவானுக்காக அர்ப்பணிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் பகவானை இன்னும் கொஞ்சம் நெருக்கமா அவங்கள வந்து அடுத்த லெவல்ல போய் ரியலைஸ் பண்ணுவோம். ஓகேவா? இதெல்லாம் பாட்டம் லெவல் ரியலைசேஷன். அடுத்தது ஞானமய விஞ்ஞானமயங்கிறது அதோட படியில கொஞ்சம் மேல் படிகள். ஓகேவா? அதையும் மீறி இதெல்லாம் இது கீழே இருக்க 2ம் வந்து பஞ்சபூதங்கள், அடுத்த இருக்கிறது 2ம் மனம், புத்தி அப்படிங்கிற அவன் பிரிஞ்சு வந்த ஜடசக்திகள். இதை விட்டுட்டு நம்ம தனியா வேற மாதிரி எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா குணங்களுக்கு கட்டுப்படாம முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு நின்று நம்ம வெளியில இருந்து யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த கீழே இருக்க 4 ரியலைசேஷனும் நம்மள வந்து எது ஆட்கொண்டு இருக்குது அப்படின்னா முக்குணங்களோட அந்த அந்த அதோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் நம்மளால இதை யோசிக்க முடியும். முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம பக்தி அதிகமா செலுத்த ஆரம்பிச்சிட்டோம், நம்ம தீவிர பக்தனாயிட்டோம், எல்லாமே டிவோஷனல் சர்வீஸா பண்றோம், நம்ம செய்யறதெல்லாம் பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கிறோம்? சுத்த சத்துவ நிலைக்கு வந்திருப்போம். அந்த மாதிரி முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா ஹாப்பியா நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். எப்படி பகவான சச்சிதானந்த ரூபமா நம்ம பாக்குறோமோ அதே மாதிரியே உள்ளுக்குள்ளயும் யார் இருக்கிறாங்க? அதே பகவான் தான் பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கிறாங்க. சோ இந்த உடலையும் உடலுக்குள்ள இருக்கிற இந்த ஜீவாத்மாவையும் நம்ம வருத்தணும் அப்படின்னா அந்த பரமாத்மாவும் சேர்ந்து வருத்தப்படும். நம்ம அதை வந்து ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க? தண்ணியும் அவங்க என்ன பண்ணிப்பாங்க? ஆனந்தமயால அவங்க அந்த அந்த பொசிஷன்ல தன்னை நிலைநிறுத்திப்பாங்க. ஓகேவா? அதுதான் இருக்கிறதுலே டாப் லெவல் ஆஃப் ரியலைசேஷன். சோ ஒரு பக்தனானவன் எப்படி தன்னோட ரியலைசேஷன் பகவான் மேல ஸ்டார்ட் பண்ணோம்னா அன்னமய பிராணமய இது 2ம் என்ன அப்படின்னா பஞ்சபூதங்களோட சம்பந்தப்படுத்தி நம்ம பகவானை நம்ம உணர்றது. ஞானமய விஞ்ஞானமய இது 2ம் பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜெகசக்திகளான மனம், புத்தி, இதை வச்சு நம்ம பகவானை ரியலைஸ் பண்றது. ஆனந்தமய அப்படிங்கிறது அந்த ரியலைசேஷன் என்னன்னா டாப் லெவல் ரியலைசேஷன். அங்க என்ன வரல அப்படின்னா இந்த பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜடசக்திகள் எதுவும் இல்லை. ஏன் அப்படின்னா இப்படி உணரக்கூடிய அந்த ஜீவாத்மாவே என்ன ஆயிட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு போயிட்டான். எப்படி பகவான் நிர்குணவாதியா இருக்காங்களோ முக்குணங்களுக்கு படைச்சவங்க அவங்கதான், ஆனா முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டுதான் அவங்க நிக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி அவர் மேல பக்தி கொண்டு செலுத்தக்கூடிய அந்த பக்தனுக்கும் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சுத்த சத்துவ நிலை அப்படிங்கறத அவன் எய்து விடுவான். அப்படி அவனுக்கு அந்த பொசிஷன் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன செய்வான்? நம்மளுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை நம்ம சந்தோஷமான ஆனந்த நிலையில வச்சுக்கணும். ஏன்னா அவங்க மூல ரூபம் எப்படி? சச்சிதானந்த ரூபம். அதே ஆனந்த ரூபத்துல உள்ளுக்குள்ள உரையக்கூடிய பரமாத்மாவையும் வச்சுக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு வந்தது அப்படின்னா அவனை என்ன பண்ண மாட்டான்? ந சோஷத்தி ந காங்ஷத்தின்னு பகவான் சொல்லுவாங்கல்ல, எதை பத்தி கவலையும் கிடையாது, எதை பத்தின பயமும் கிடையாது, அவன் புலம்ப மாட்டான். சரியா?
இதுதான் வந்து 5 லெவல்ஸ் ஆஃப் ரியலைசேஷன். ஒரு உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பகவானை நம்ம ரியலைஸ் பண்றோம்னா அது வந்து உடல் சம்பந்தப்பட்டது கிடையாது. நம்ம பார்த்த முதல் ரியலைசேஷன்ங்கிறது எப்படி அப்படின்னா பகவான் வந்து மனசளவுல உணர்றது. இங்க எதுவும் இன்க்ளூட் ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்தூல உடல் சூட்சம உடலும் சேர்ந்து ஆத்மாவோட சேர்ந்து யோசிக்கும் போது நம்மளோட ரியலைசேஷன் கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கறத நம்மளே இப்ப செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாத்துக்கலாம். ஓகேவா? அன்னமயா அப்படி பண்றோமா, பிராணமயால நம்ம பகவானை நினைக்கிறோமா, அல்லது ஞானமய விஞ்ஞானமய அல்லது ஆனந்தமய ரியலைசேஷனுக்கு நம்ம வரணும். ஓகேவா? எந்த லெவல்ல இருந்தாலும் கூட அந்த டாப் லெவல்ல நம்ம ரீச் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு இதை பார்த்தோன்னா வந்துடும். அடுத்தது 6 and 7 methods. महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छाद्वेषसुखं दुःखं सङ्घातश्चेदनाकृति एतत् क्षेत्रं समासेन सविकारमुदाहृतम्. हरे कृष्ण माताजी. இப்ப உடல் அப்படிங்கிறது எதால ஆனது அப்படிங்கிறது நமக்கு விளக்கமா சொல்ல போறாங்க. பகவான் இந்த உடல்ங்கிறது எதால ஆனது அப்படிங்கறத நம்ம சொல்லியிருப்போம், முன்னாடியே இப்ப பார்த்திருக்கிறோம். இந்த பஞ்சபூதங்கள் 5 மனம் புத்தி அகங்காரம் இந்த 8ம் அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த திரசக்தி. அதனால உடல் அப்படிங்கிறது இதால ஆனது. அது மட்டுமா உடல் அப்படின்னா அது மட்டும் கிடையாது. மொத்தம் 24 எலிமெண்ட்ஸ் இருக்குது. இந்த ஸ்தூல உடல் சூட்சும உடல் வந்து எத்தனை அப்படின்னா 24 மூலக்கூறுகளால ஆனது. அது என்னென்ன 24 மூலக்கூறுகள் அப்படின்னா பஞ்சபூதம் 5 ஆயிடுச்சா? ஓகேவா? என்னென்ன நீர் நெருப்பு நிலம் காற்று ஆகாயம் இந்த 5 இந்த 5ம் இந்த உடல்ல இருக்குது. ஓகேவா? அடுத்தது மனம் புத்தி அகங்காரம். இந்த அகங்காரம் புத்தி அப்புறம் மனம்னு இருக்கு பாருங்க. ஆக 5 3 8 இது 8ம் வந்து என்னிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். ஸ்தூல உடல் சூட்சும உடல் ஆத்மான்னு பார்க்கும் போதும் ஸ்தூல உடல் 5ஆல் ஆனது சூட்சும உடல் அந்த 3ஆல் ஆனது அப்படிங்கிறது தெரியும். அதனால அந்த 8 விஷயங்கள் நமக்கு தெரியும். அதை வச்சிருவோம் தனியா. அடுத்தது இதுல பாருங்க அவ்வியக்தம்னு ஒண்ணு இருக்கு. அவ்வியக்தம்னா தோன்றாத. எது தோன்றாம இருக்குது, எது நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்குது? குணங்கள் தான். நம்ம இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்குது. அது என்ன அப்படின்னா குணங்கள். தோன்றாத கண்ணுக்கு தெரியாத 3 குணங்கள் 3 மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் அப்படிங்கிறது தான் அவ்வியக்தம். அது ஒரு பண்பு. ஓகேவா? அந்த எலிமெண்ட்ல அது ஒரு எலிமெண்ட். ஆக 9 ஆயிடுச்சா? அப்புறம் வேற என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா 10 புலன்கள். என்னென்ன புலன்கள்? 5 வந்து ஞானேந்திரியங்கள், 5 வந்து கர்மேந்திரியங்கள். ஓகேவா? ஞானேந்திரியங்கள்னா என்ன அப்படின்னா நம்மளோட வெளியில இருக்கக்கூடிய இந்த உறுப்புகள் தான். கண்ணு, இந்த குதிரையில இருக்கு பாருங்க ஹார்ஸ்ல, கண்ணு, மூக்கு, வாய், அப்புறம் தொடுபுலன், அப்புறம் காது. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஞானேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள் ஒர்க்கிங் சென்சஸ் என்ன, நம்மளோட எதை வச்சு எந்த புலன்களை வச்சு நம்மளோட வேலைகள் எல்லாம் அந்த உடல் செய்யுது அப்படின்னா கைகள், கால்கள், அப்புறம் வந்து நம்ம தொண்டை நாக்கு இருக்குல்ல நம்ம பேசுறோம்ல அது, அப்புறம் நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், அப்புறம் நம்மளோட எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன். சரியா? இது இந்த முதல் 5ம் ஞானேந்திரியங்கள். இப்ப சொன்ன 5ம் கர்மேந்திரியங்கள், அதாவது கர்மத்தை செய்யறது ஒர்க்கிங் சென்சஸ். இந்த 5 5 10 ஆயிடுச்சா? அப்புறம் 5 புலன் பொருட்கள். புலன் பொருட்கள்னா அந்த அந்த சென்சஸை வச்சுக்கிட்டு நம்ம என்னென்னலாம் பண்றோம். ஓகேவா? கண்ணால பாக்குறோம், காதால கேட்கிறோம், மூக்கால ஸ்மெல் பண்றோம், வாயால டேஸ்ட் பண்றோம், அப்புறம் கையால வந்து சூடு வார்ம்த் அதை தொட்டு பாக்குறோம். ஓகேவா? தொடு புலன் அப்படின்னு. ஆக இது 5ம் என்ன அப்படின்னா 5 புலன் பொருட்கள். இதெல்லாம் சேர்ந்தது பாத்தீங்க அப்படின்னா 24 மொத்தம் வரும். பஞ்சபூதம் 5, 10 புலன்கள், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5. ஆக 5 5 10, இது ஒரு 5 15 வந்துருச்சு. 5 புலன் பொருட்கள். புலன் பொருட்கள்ங்கிறது தான் என்ன அப்படின்னா இந்த ஒரு புலன்களை வச்சு நம்ம செய்யக்கூடிய செயல்கள். அது 5, டோட்டலா 20 வந்துருச்சு. அப்புறம் மனம் புத்தி அகங்காரம் 23 ஆயிடுச்சு. அவ்வியக்தம்ங்கிறது தோன்றாத 3 குணங்கள், அது 1. ஓகேவா? 3 குணங்களையும் சேர்த்து 1 எடுத்துக்கிறோம், அது 4. டோட்டலா 24 வந்துருச்சா? இந்த 24 தான் என்ன அப்படின்னா இந்த பௌதிக உடல். இந்த பௌதிக உடல்ங்கிறது எதால் ஆனது அப்படின்னா இந்த 24 மூலக்கூறுகளால் ஆனது. 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் அப்படின்னா இந்த 24 தான் நம்ம சொல்லணும். பஞ்சபூதம், 10 புலன்கள், 5 புலன் பொருட்கள், மனம் புத்தி அகங்காரம் அவ்வியக்தம். எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா 24. ஓகேவா? இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம். செயல்களின் களம்ங்கிறது என்னன்னு சொல்லியிருக்கிறோம்? இந்த உடல் கஷேத்திரம். இந்த 24 தான் நம்ம செயல்களின் களம்னு சொல்றோம், அதாவது உடல்னு சொல்றோம். அதன் மாறுபாடுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இதெல்லாம் தான் அதுல இருக்கக்கூடிய மாறுபாடுகள். இந்த உடல் எப்படியெல்லாம் மாறுபடும் நம்ம சொல்லி இருக்கிறோம். பிறக்கின்றன, எதுவுமே கொஞ்ச நாள் இருக்கின்றன, அப்புறம் அது வளர்கின்றன, அப்புறம் வளர்ந்து அது என்ன ஆகுது ரீப்ரொடியூஸ் பண்ணும், அப்புறம் தளரும், அப்புறம் அது மரணிக்கும். ஓகேவா? இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா சேஞ்சஸ் இன் த பாடி.
இத்தனை சேஞ்சஸையும் எந்த ஒரு பௌதிக உடலும் எடுத்துதான் ஆகணும். மனித உடல்னு இல்ல, மிருகத்தோட உடல்னு இல்ல, எந்த ஒரு உயிர்வாழியா இருந்தாலும் அது இந்த 6 சேஞ்சஸை தாண்டி தான் வந்தாகணும். சரியா? அப்ப இந்த 24 மூலகங்களால் ஆனது இந்த பௌதிக உடல். இதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதுல இத்தனை 6 விதமான மாறுபாடுகள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஞானம் எல்லாம் பகவான் இப்ப கொடுக்குறாங்க. 8ல இருந்து 12 வரைக்கும் மாதாஜி. எஸ் மாதாஜி. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம் தைரியம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஷ்வங்க புத்ராதார கிருதாஸ்திஷு நித்யம் ச சமச்சித்தத்வம் இஷ்டானிஷ்டோபபத்திஷக்திஷு மயி சானன்ய யோகேன பக்திரவ்யபிசாரிணி விவிக்ததேஷ சேவித்வம் அர்த்திர்ஜன சம்சதி அத்யாத்மஞான நித்யத்வம் தத்வஞானார்த்த தர்ஷனம் ஏதஞானமிதி புரோக்தம் அஜ்ஞானம் யத்ததோம்யதா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் ஞானம். இதை அனைத்தையும் தவிர மற்றது எல்லாமே இதை தவிர அது எல்லாமே அறியாமை அப்படின்னு பகவான் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, இது எதுக்குமே விளக்கம் தேவையில்லை. எல்லாமே நமக்கு புரிஞ்சிடும் பார்த்தோம்னாலே. அடக்கமா இருக்கணும், அப்புறம் கர்வம் இல்லாம தன்மையில ப்ரைடு இல்லாம இருக்கணும். ஓகேவா? அதுதான் ரொம்ப சப்மிசிவா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட எவ்வளவு இருந்தாலும் கூட சப்மிசிவா இருக்கணும். அடுத்தது அஹிம்சை. சரியா? அப்புறம் பொறுமை இருக்கும், டாலரன்ஸ் வேணும். அப்புறம் எளிமை, அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அப்புறம் தூய்மை வேணும், அப்புறம் மனம் தளராமை, தென் சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுல தான் புலனடக்கம்லாம் வருது. சரியா? அப்புறம் புலனுகுர்ச்சி பொருள்களை துரத்தல். இதெல்லாம் எதுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனசையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், விதிக்கப்பட்ட கடமைகளை பற்றின்றி செய்ய முடியும். அந்த விஷயம் நிச்சயமா அந்த ஞானம் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. அதனால நமக்குள்ள அது இருந்துகிட்டே தான் இருக்குது. சோ இதெல்லாம் ஈஸி. அடுத்தது பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். இதெல்லாம் என்ன, இந்த உடலுக்கானது. இந்த உடல் தான் என்ன ஆகுது, பிறக்குது, அப்புறம் அது என்ன பண்ணுது, முதுமை ஆகுது, அப்புறம் நோய் வருது, அப்புறம் இறப்புங்கிறது வருது. அப்படி இந்த துன்பம் எல்லாம், இந்த மிசைரிஸ் எல்லாம் எதுக்கு அப்படின்னா இந்த உடலுக்கு தான், இந்த ஆத்மாவுக்கு இல்ல. ஆத்மா என்றும் அழியாதவன், மாறாதவன் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். விடுபட்டு இருத்தல்னா அதுல இருந்து டிட்டாச் பண்ணிக்கணுமோ தவிர ஐசோலேட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. ஓகேவா? அந்த கடமைகள் எல்லாம் நம்ம செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கூட அதீத பற்று, தீவிர அந்த ஆசைங்கிறத மேல வைக்காம இருக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா பந்தப்படுத்திடுது நம்மள. அதுக்காக விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. பகவான் மேல களங்கமில்லாத பக்தியை செலுத்திக்கிட்டே இருக்கணும். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். பொதுமக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நான் டிவோட்டிஸ். ஓகேவா? டிவோட்டிஸோட நம்ம இருக்கணும். சத்சங்கம் தேவை. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே என்ன பண்ண முடியும், நம்மளால பக்தி தொண்டுல இன்னும் ப்ராக்ரெசிவா நம்மளால முன்னோக்கி செல்ல முடியும். 13 மாதாஜி. நேயம் யத்தத் பிரவஷ்யாமி யஜ்ஞாத்வாம்ருதம் அஷ்ணுதே அநாத்தி மத்பரம் பிரம்ம நசத் உச்யதே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ. இப்ப பரமாத்மா ரூபத்தை பத்தி அர்ஜுனனுக்கு பகவான் சொல்ல போறாங்க. எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். கேயம். ஓகேவா? ஞானம் கொடுத்தாச்சு. அடுத்த கொஸ்டின், கேயம் என்றால் என்னன்னு கேட்டாங்க. அந்த கேயம் அப்படிங்கறது சொல்ல போறாங்க. அதுதான் அறியப்படும் பொருள். அது அமிர்தத்தை சுவைக்கிற மாதிரி அர்ஜுனனுக்கு இருக்க போகுது. அது எப்படி அப்படின்னா, ஆரம்பம் இல்லாதது, அப்புறம் பகவானுக்கு கீழ்பட்டது. ஏன்னா அது பகவான்கிட்ட இருந்து வந்த எக்ஸ்பான்ஷன் தான், அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன் தான். பரமாத்மா அப்படிங்கிறது பகவானுடைய மேனிஃபெஸ்டேஷன். எனக்கு கீழ்பட்டது, பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவது. இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஓகேவா? பரமாத்மா எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜட உலகத்துக்குள்ள வர்றது யாரு அப்படின்னா பகவானோட அந்த பரமாத்மா ரூபம் தான் வருது. ஓகேவா? வந்தது எல்லா உடலுக்குள்ளேயும் அது நுழையுது. ஈவன் அணுவுக்குள்ள கூட அது நுழையுது. ஓகேவா? அது ஜட உலகின் காரணமா அவங்க அப்படின்னு பார்த்தா பகவான் தான் ஜட உலக படைச்சாங்க. ஓகேவா? பிரபஞ்சம் பூரா படைச்சது யாரு அப்படின்னா பகவான் தான். ஆனா அது விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு பரமாத்மா என்ன பண்ணுது, அதோட அந்த மாதிரி ஜட உலக நடக்கக்கூடிய செயல்களுக்கும் அதோட விளைவுகளுக்கும் அப்பாற்பட்டு பரமாத்மாவா நிக்கிறாங்க.
செயல்களுக்கு அப்ப யாரு காரணம் அப்படின்னு இப்ப ஒரு கொஸ்டின் வருதா? செயல்களுக்கு காரணம் யாரு? உயிர்வாழிதான். அவன் கொண்ட ஆசை, அவன் கொண்ட அந்த லஸ்ட், அவனுடைய லஸ்ட் காரணமா தான் செயல்கள் அப்படிங்கிறது நடக்குது. அதனாலதான் விளைவுகள்ங்கிறது அவனை பாதிக்குது. 15 methods. माताजी सर्वेन्द्रिय गुणाभासं सर्वेन्द्रिय विवर्जितं असक्तं सर्वभृच्चैव निर्गुणं गुणभोक्तृ च. हरे कृष्ण माताजी. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே, இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா புலன்கள், இந்த நம்ம கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள்லாம் படிச்சோம்ல, இது எல்லாமே என்ன அப்படின்னா பகவான் கொடுத்ததுதான். ஆனா பகவான் கிட்ட என்ன இல்ல, இந்த மாதிரியான புலன்கள் இல்ல. அவங்கள்ட்ட இருந்ததெல்லாம் வந்து திவ்யமான புலன்கள், ஆன்மீக புலன்கள். ஓகேவா? அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர், இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். நம்ம கிட்ட ஒரு ஒரு 2 வீலர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம், அதை நம்ம வந்து வச்சுக்கிறது, வெயில்ல நின்னுச்சுன்னா போத்தி விடுறது, அதுல ஈரம் பட்டுச்சுன்னா அதை தொடச்சு விடுறது. ஓகேவா? அப்புறம் அதை சர்வீஸுக்கு விடுறது. எந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யறோம், அது மேல ஈடுபாடு காமிச்சுக்கிட்டே இருப்போம். ஓகேவா? பகவான் இது பிரபஞ்சம் பூரா, அத்தனை பிரபஞ்சங்கள், அத்தனை விஷயங்கள் எல்லாத்தையும் படைச்சாலும் கூட அவங்க எப்படி இருக்கிறாங்க, அது மேல அதை காப்பாத்துறாங்க, மெயின்டைன் பண்றாங்க. பட் அது மேல என்ன இல்லை அப்படின்னா பற்றற்றவரா இருக்கிறாங்க. ஏன்னா ஃபுல் ஃப்ரீ வில் கொடுத்து ஒரு ஜீவாத்மாவையும் அனுப்பிட்டாங்க, நீ போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வா. ஏன்னா இந்த ஆத்மா எல்லாருக்கும் என்ன இருக்கு, ஜீவாத்மா எல்லாருக்கும் என்ன இருக்கு அப்படின்னா இந்த ஜட உலக ஆட்சி பண்ணணும், இந்த ஜட இயற்கையை நான் தான் ஆளணும் அப்படிங்கிற ஆசைங்கிறது வந்துருச்சு. அதனால ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஓகேவா? நம்ம தான் இங்க வந்துட்டு கஷ்டத்துக்கு அப்புறமாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பகவானை திரும்பி பார்க்கணும், நினைக்கணும். அப்புறம் அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். குணங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்து தோன்றினாலும் கூட அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவரா நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். முக்குணங்கள் 3மே அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த மாயாசக்தியோடதுதான். மாயாசக்தியோட கண்ட்ரோலுக்கு கீழே யார் இருக்கிறாங்கன்னா உயிர்வாழிகளான நம்ம எல்லாரும். ஆனா அந்த மாயாசக்தியும் ஆட்டுவிப்பவர் யாரு அப்படின்னா பகவான் தான். 16 methods. Yes, बहिरन्तश्च भूतानाम् अचरं सरम् एव च सूक्ष्मत्वात् तत् अविज्ञेयं दूरस्थं चान्तिके सतत्. हरे कृष्ण माताजी. பரமாத்மா எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். எல்லாருக்கும் உள்ளரையும் இருக்கிறாங்க, வெளியிலயும் இருக்கிறாங்க. ஓகேவா? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நம்மளால என்ன பண்ண முடியும், பக்திங்கிற கண்ணாடியை போட்டுன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பகவான் தெரியுவாங்க. ஓகேவா? நம்மளோட உள்ளுக்குள்ள பரமாத்மா சுரூபத்துல இருக்கிறாங்க. உள்ளர இருக்கும்போது சுரூபத்தோட இருக்கிறாங்க, வெளியில அருவமா இருக்காங்க. ஓகேவா? தோன்றாத அருவமா இருக்கிறாங்க. பக்தனுக்கு தெரியும். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சமமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நம்மள்ட்ட இருக்கிற டிஃபெக்டிவ் சென்சஸ் மூலமா நம்மளால கண்ணால பார்க்க முடியலையே, நீ இருக்காருன்னு சொல்றியே அப்படின்னா பக்தனானவனுக்கு அது தெரியும். ஏன் அப்படின்னா அவங்க சூட்சமமா இருக்கிறாங்க, வேறு ஒரு ரூபத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்ப பக்தனுக்கு மட்டும்தான் அதை அறிஞ்சு கொள்ள முடியும். ஓகேவா? பீஷ்மருக்கு தெரிஞ்சது, பட் துரியோதனனுக்கு தெரியல. சரியா? பகவானுடைய அந்த அவங்களுடைய அந்த சக்தி ஆற்றல் அப்படிங்கிறது வந்து பீஷ்மரால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவங்கதான் வந்து மூல முதற் கடவுள் அப்படிங்கிறது பீஷ்மருக்கு தெரிஞ்சது. பட் என் துரியோதனனுக்கும் அதே பர்சனாலிட்டி தான் முன்னாடி நிக்கிறாங்க. பட் துரியோதனனுக்கு என்ன இல்லை அப்படின்னா டிஃபெக்டிவ் சென்சஸ். அதனால அவனுக்கு பக்திங்கிறதும் இல்லை. அதனால அவனுக்கு பகவான் வந்து நேரடியா அவன் கண்முடி பிரத்யட்சமா காட்சியளிச்ச போது கூட அவனால அவரை புரிஞ்சுக்க முடியல. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். அவங்க எங்க இருக்கிறாங்க, நம்ம கோலோக சாட்ல பார்த்தோம், அவங்களுடைய இருப்பிடம்ங்கிறது கோலோக விருந்தாவனம். அங்கதான் இருக்கிறாங்களா? இப்ப நான் சொல்லுவேன், என்னோட தாத்தாவா அவங்க அந்த ஊர்ல இருக்கிறாங்க, தாத்தாவை இப்ப நினைச்சோடனே வருவாங்களா? ஓகேவா? அவங்க டிக்கெட் புக் பண்ணி அப்புறம் அவங்களுக்கு என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணணுமோ எல்லாம் பண்ணி 1 days 2 days ஆகும் அவங்க இங்க வந்து சேர்றதுக்கு. ஓகே, பகவானை நான் இப்ப நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், தூய அன்போடையும் அந்த பக்தியோடையும் நான் பகவானை பிரார்த்தனை பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சுரூபத்துல அவங்க வந்து பக்தனுக்கு பக்கத்துல நிப்பாங்க. ஓகேவா? ஒண்ணு அவங்களே வருவாங்க அல்லது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புவாங்க. சரியா? இதுக்கு ஒரு இதே மாதிரி ஸ்லோகா ஒண்ணு ஈஷோபனிஷத்துல ஒண்ணு வரும். அது என்னன்னா தத் தேஜதி தன் நைஜதி அப்படின்னு வரும். அதாவது அவங்க பக்கத்துலயும் இருக்கிறாங்க, அப்புறம் தூரத்துலயும் இருக்கிறாங்க. அவங்க நடக்கவும் செய்யறாங்க, நடக்காம இருக்கவும் செய்யறாங்க. தத் தேஜதி தன் நைஜதி, அப்புறம் தத்தூரே தத்துவ அந்திகே, தத் அந்தரஸ்ய சர்வசிய அப்படின்னு வரும். எல்லாரும் உள்ளரையும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் வெளியிலயும் அவங்க இருக்கிறாங்க, அப்புறம் ரொம்ப எட்டி இருக்கிறாங்க, அப்புறம் ரொம்ப பக்கத்துலயும் இருக்கிறாங்க, அவங்க நடக்கிறாங்க நடக்காம இருக்கிறாங்க அப்படின்னு ஈஷோபனிஷத்துல ரொம்ப அருமையான ஸ்லோகா ஒண்ணு வரும். அதை வந்து இதுக்கு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்க முடியும். சோ பரமாத்மா அப்படிங்கிறவங்க அவங்களுடைய ஆற்றல்கள் அப்படிங்கிறது என்னங்கிறத சொல்லக்கூடிய ஸ்லோகா இது. பரமாத்மாவின் தன்மை ஏன் முரண்படுகிறது, ஏன் இந்த மாதிரி இப்படியும் இருக்கு அப்படியும் இருக்கு அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா அவங்களோட ஆற்றல்ங்கிறது அப்படி. அது இப்ப இனிமேல் வரக்கூடிய ஸ்லோகாஸ்ல தெரியும். 18 methods.
ज्योतिषाम् अभितज्योतिस्तमस परम् उच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टिदम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. ஏன் அப்படின்னா அவங்க பகவான்கிட்ட தான் என்ன வருது, தேஜஸே வருது. அவங்கதான் வந்து அத்தனை கோடி சூரியன் சந்திரன் எல்லாருக்குமே அந்த ஒளியை கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா, அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா பகவான் தான். சோ எதெல்லாம் ஷைன் ஆகுதோ அது எல்லாமே பகவான் தான் காரணம். அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவங்க எங்க இருக்கிறாங்க, மகத்தத்துவத்துக்கு மேல இருக்கிறாங்க. ஆன்மீக உலகத்துல அவங்க he dwells there. ஓகேவா? அது யாருக்கு தெரியும், பக்தனுடைய பார்வைக்கு அவரை கண்டுபிடிக்க முடியும். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அதாவது அவரே ஞானம், அவரே ஞேயம்னு அர்த்தம். ஓகேவா? ஞானத்தை அவர் தான் கொடுக்குறாரு, அப்புறம் ஞானமும் அவரு தான். ஏன்னா எல்லா வேதங்களும் யாரை பத்தி பாடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை தான் புகழாரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம இந்த ஞானத்தை தெரிஞ்சுட்டு நம்ம யாரை தேடி அலையிறோம்னு சொன்னோம், பகவானை தான். சோ அறியப்படும் பொருள் யாரு அப்படின்னா அவங்கதான். அவரே அறிவு, அவரே அறிவின் இலக்கு. அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் ஏற்றுள்ளார். அர்ஜுனனுக்கு சொல்றாங்க இதெல்லாம், யாரு ஞானம், அப்புறம் யாரு ஞேயம், அப்புறம் அவங்க எங்க வேர் ஹி இஸ் ரிசைடிங் அப்படின்னா அவங்க உயிர்வாழிகள் எல்லாருடைய இதயத்துக்குள்ளேயும் விட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு பறவைகளையும் கவனிங்கள், வித்தியாசம். இதுல ரெண்டு பேர்டு இருக்கு பாருங்க. ஒரு பேர்டு என்ன அப்படின்னா, இந்த பேர்டு பத்தி நம்ம முன்னாடியே பார்த்திருக்கிறோம். ஒண்ணு சாட்சி பறவை, இன்னொன்னு இந்த பழங்களை ருசிக்கக்கூடிய பறவை. பழத்தை ருசிக்கக்கூடிய பறவை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மா. சாட்சியா இருக்கிறது யாரு அப்படின்னா பரமாத்மா. இந்த என்ன பழம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்தின் இந்த ஆசைகள். ஓகேவா? இதான் நம்ம என்ன செய்யறோம், இதை பூர்த்தி பண்ணிக்கணும். இந்த மாதிரி பல்வேறு பழங்களை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் இந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோங்கிறது தான் இந்த இமேஜ் ரெப்ரசென்ட் பண்ணுது. இவ்வாறாக செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. அர்ஜுனனுக்கு இந்த அர்ஜுனன் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு பகவான் சொல்லிட்டாங்க பதில். செயல்களின் களம்னா உடல், கஷேத்திரம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டாங்க. அறிவு, ஞானம் என்றால் என்ன அப்படின்னா அந்த ஞானத்தோட லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. அறியப்படும் பொருள் என்ன, ஞேயம், அது யாரு அப்படின்னா பரமாத்மான்னு 4 ஸ்லோகத்துல சொல்லிட்டாங்க. ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும் போதே நம்ம என்ன சொல்லிக்கிட்டே வந்தோம், பகவான அந்த ஞான கண்களோடு அணுகும் போது மட்டும்தான் அது நமக்கு இந்த ரியலைசேஷன்ல நமக்கு வரும். அதுக்குதான் அந்த 5 ஸ்டெப்ஸ் ஆஃப் ரியலைசேஷன் நம்ம பார்த்தோம். ஓகேவா? பஞ்சபூதங்களின் அடிப்படையில நம்மளால உணர முடியும். அப்புறம் மனமுத்தி அந்த விஷயத்து மூலமா நம்மளால, அந்த ஜடசக்திகள் மூலமா நம்மளால பகவானை உணர முடியும். அப்புறம் பகவான மாதிரியே நம்மளும் நிர்குணவாதியா நிற்கும் போது, நிர்குணவாதி நம்மள சொல்லிக்க முடியாது, சுத்த சத்துவ நிலைன்னு சொல்லலாம். ஓகேவா? அந்த தமோகுணம் ரொம்ப மோசம், ரஜோகுணம் ஓரளவுக்கு ஓகே, பட் சத்துவ நிலையில நம்ம நிலைநிறுத்திக்கணும். சத்துவ நிலையில நிலைநிறுத்திக்கிட்டு அதுல நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பக்தியில முன்னேறணும் அப்படின்னா நம்ம எந்த நிலைக்கு உயர்த்தப்படுவோம் அப்படின்னா சுத்த சத்துவ நிலை. சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம வரும்போது நமக்கு தெரியும் நம்ம யாரையும் ஹிம்சிக்க கூடாது, நம்ம அஹிம்சாவாதியா இருக்கணும். ஏன், நம்மளுடைய உடலுக்குள்ள பரமாத்மா இருக்காங்கிற அந்த ஞானம் நமக்கு கிடைச்சிருது. அது மாதிரிதான் இந்த சர்வலோகங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளேயும் பகவான் இருக்கிறாங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சதுனால அவன் தண்ணியும் ஆனந்தமா வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஆனந்தமா வைப்பாங்க. அப்ப அந்த சச்சிதானந்த சுரூப நிலையில பகவான அவனால என்ன பண்ண முடியும், இனம் காண முடியும், ரியலைஸ் பண்ண முடியும். சோ அந்த 5 லெவல்ஸ் ஆஃப் ரியலைசேஷனை நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும், மேப் பண்ணி பார்த்துக்கணும். பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கை, அவருடைய இயற்கை என்ன அப்படின்னா இந்த மெட்டீரியல் நேச்சரை விட்டுட்டு ஸ்பிரிச்சுவல் நேச்சருக்கு நம்ம எலிவேட் ஆவோம். 20 methods. प्रकृतिं पुरुषं चैव विद्यानाति उभावपि कारांश्च गुणांश्चैव विद्धि प्रकृति संभवान्. हरे कृष्ण माताजी. ஜட இயற்கையும் முறிவாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ரெண்டுத்துக்கும் என்ன கிடையாது அப்படின்னா ஆரம்பம்ங்கிறது கிடையாது. எல்லாமே பகவான் எப்ப அவங்க வந்து இந்த பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறாங்களோ அப்ப அது எல்லாமே வெளியில வருது. ஓகேவா? அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஜீவாத்மா, பரமாத்மா. ஜீவாத்மா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய மெட்டீரியல் எனர்ஜி, ஜடசக்தி. ஓகேவா? பரமாத்மா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்பான்ஷன், ஹிஸ் ஓன் எக்ஸ்பான்ஷன் தான் பரமாத்மாங்கிறது. சோ நம்ம இந்த 2 விஷயம் நமக்கு தெளிவா இருக்கணும். ஓகேவா? ஜீவாத்மானா யாரு, பரமாத்மானா யாருன்னு தெளிவா இருக்கணும். அது ரெண்டுமே பகவானால படைக்கப்பட்டது. பகவானுடைய பிரிஞ்சு வந்த ஜடசக்தி இந்த ஜட இயற்கை, அதுல அந்த மெட்டீரியல் எனர்ஜி கொடுக்கக்கூடிய இந்த 24 மூலகங்களை வச்சு இந்த உடலுங்கிறத ஃபார்ம் பண்ணி அதுக்குள்ள ஜீவாத்மானவன் அந்த உடலை எடுத்து உள்ளர வரான். இந்த ஜீவாத்மாங்கிறது யாரு அப்படின்னா பகவானுடைய ஜடசக்தி. சரியா? அடுத்தது ஜடசக்தின்னு கூட சொல்லலாம். அவங்க பகிரங்க சக்தி, ஆத்மா பகிரங்க சக்தி. ஆனா ஜட உடலை எடுத்ததுனால அது என்னன்னு சொல்லிடுறோம்,
ஜடசக்திக்கு கண்ட்ரோல் ஆகி போயிடுறான்னு சொல்றோம். ஓகேவா? இன்னொன்னு யாரு அப்படின்னா பரமாத்மா, இதே உடலுக்குள்ள இருக்கக்கூடியது பரமாத்மா. அவங்க யாரு அப்படின்னா பகவானுடைய ஓன் எக்ஸ்பான்ஷன். இதுல இந்த ஜட இயற்கையும் இந்த உயிர்வாழிகளும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரம்பம் இல்லாதது. ஆனா அந்த அந்த உயிர்வாழியோட அந்த எடுத்த உடலுங்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது என்ன ஆயிட்டு இருக்கு, மாற்றம் பெற்றுக்கிட்டே இருக்குது. இந்த இமேஜ் பாத்தீங்கன்னா தெரியும். இது இது எல்லாத்துக்குள்ளயும் இங்க இருக்கக்கூடிய எல்லா இமேஜஸ்குள்ளயும் யாரு இருக்கிறா அப்படின்னா ஒரு ஆத்மாங்க, ஜீவாத்மாங்கிறது இருக்குது. ஓகேவா? சோ இந்த இது எல்லாத்துக்குள்ளயும் இருக்கிற ஜீவாத்மா யாருகிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுதான். எல்லா உடலுக்குள்ளயும் ஜீவாத்மா இருக்கிற மாதிரி பரமாத்மாவும் இருக்கிறாங்க. நாட் ஓன்லி இந்த மனித உடல்னு இல்ல, எல்லாத்துக்குள்ளயும் ஜீவாத்மா பிளஸ் பரமாத்மா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஆனா இந்த உடல் அவன் எடுக்கிறதுக்கு அவனுடைய முன்ஜென்ம அந்த கர்ம பலன் தான் இந்த உடல் எடுக்கிறதுக்கான காரணம். சரியா? இதுதான் என்ன அப்படின்னா அந்த ஜீவாத்மாவின் மாற்றங்கள், அவங்களுடைய உடல் மாற்றங்கள்னு இந்த இடத்துல சொல்றது என்ன, அவர்களது மாற்றங்கள்னு சொல்றது என்ன அப்படின்னா அவங்க எடுக்கக்கூடிய உடல் மாற்றங்கள். அந்த உடல் மாற்றங்களுக்கு காரணம் என்ன, வாட் இஸ் த காஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகள்னு அர்த்தம். செயல்பாடுகள் எதை பொறுத்து அமையும்? இப்ப நான் வந்து ஒரு வேலை செய்யறேன் அப்படின்னா என்னோட செயல்பாடு எதை பொறுத்து அமைக்கும்னா என்னுடைய குணத்தை பொறுத்துதான் அமையும். சரியா? நான் ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யறேன் அப்படின்னா நான் சத்துவ நிலையில இருக்கிறேன். நான் ஒருத்தவங்களை ரொம்ப இம்சை பண்றேன், துன்பப்படுத்துறேன் அப்படின்னா நான் தமோ குணத்துல இருக்கிறேன். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்ல, தேவையே இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னு நாத்திக கருத்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நான் தமோ குணத்துல அறியாமையில இருக்கேன்னு அர்த்தம். இல்ல இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து நிச்சயமா ஒரு நல்ல கதிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கிற பாவ விளைவுகள் மட்டும் இல்லாம முன்ஜென்ம பாவ விளைவுகளும் சேர்ந்து நம்மள்ட்ட என்ன ஆயிடும், மைனஸ் ஆயிடும் அப்படின்னு இப்படி எல்லாம் நான் டீச் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், அதுக்கு தகுந்த மாதிரியான விளைவுகள்லாம் எனக்கு கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி மாத்தி மாத்தி நான் செய்யறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா உள்ள இருந்து என்னை இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய குணம் தான். ஓகேவா? சோ ஜடத்தின் குணங்கள் அந்த இடத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் யாரோட உற்பத்தி பொருட்கள் அப்படின்னா இந்த மெட்டீரியல் நேச்சரோட உற்பத்தி பொருட்கள் தான். ஓகேவா? வெவ்வேறு உடலை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த உடலோட சம்பந்தப்படுத்திக்கிட்டு அவன் அந்த செய்யற அந்த காரியங்கள், அந்த காரியங்களை செய்ய தூண்டுற அவனுடைய குணங்கள். 84 லட்சம் உயிரினங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? எத்தனை விதமான உயிரினங்கள் இருக்கு அப்படின்னா 84 லட்சம் உயிரினங்கள். அது ஒண்ணுத்தையும் நம்ம இந்த உடல், இந்த ஆத்மாங்கிறது இந்த வேறு உடலுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் த சோல்னு ஒரு டாபிக்கே இருக்குது. ஓகேவா? ஒரு ஆத்மாவானது ஒரு உடல் விட்டு இன்னொரு உடல்னு அது மாறிக்கிட்டே இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவனுடைய கர்மா தான் காரணம். 21 மெத்தட்ஸ். कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृतिर उच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुर उच्यते. हरे कृष्ण माताजी. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இந்த மெட்டீரியல் நேச்சர் தான். இதுதான் என்ன பண்ணுது, நமக்கு இத்தனை விதமான விஷயங்களை நமக்கு காட்டி இருக்குது. சோ அதனால நான் ஒரு செயல்பாடை செய்யறேன் அப்படின்னா பிளேம் பண்ணுவாங்கல்ல, பிளேம் அதர்ஸ். ஓகேவா? ஒன்னால பிளேம் பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி எல்லா செயல்களுக்கும் அந்த செயல் கொடுத்த அந்த விளைவுகளுக்கும் இயற்கையே காரணம் அப்படின்னு சொல்றோம். இருப்பினும் அந்த செயலை செய்யறதுக்கு அது வச்சாலும் கூட அது மேல ஆசைப்பட்டுட்டு போய் பற்று வச்சுட்டு போய் செய்யறது யாரு அப்படின்னா அந்த உயிர்வாழிதான். ஓகேவா? அதனால என்ன ஆகுறான், அவன் ஏன் பிளேம் பண்றான், எந்த இடத்துல அவன் துன்பப்படுறானோ அப்பதான் பிளேம் பண்ணுவான். ஓகேவா? எப்ப அவனுக்கு இன்பம் கிடைக்குதோ அப்ப சைலண்டா இருந்துப்போம். எப்ப நமக்கு ஒரு கஷ்டம் வருதோ அப்ப ஒன்னாலன்னு யார காரணம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், ஆளை தேடுவோம். ஓகேவா? சோ செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை காரணமாக கூறப்பட்டாலும் கூட அந்த செயலை செய்யன்னு இயற்கை சொல்லல. எது சொல்லுது, நம்மளுடைய குணம் தான் சொல்லுது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகிறது. இன்ப துன்பம் எப்ப வரும், ஒரு செயலை செஞ்சாதான் வரும். செய்யாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்ப விளைவோ துன்ப விளைவோ வரப்போறது கிடையாது. அந்த செயல்பாடை செஞ்சுதான் பார்த்தா என்ன அப்படிங்கிற அந்த ஆசையின் காரணமாக அந்த செயலை செஞ்சிடறோம். விளைவுகள் மேல பற்று வச்சு செய்யறதுனால அந்த விளைவுகள் நம்மள பாதிக்குது. அப்ப இன்பமோ துன்பமோ நமக்கு வருது. அப்ப சோல் ரீசன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்வாழிதான். 22 மெத்தட்ஸ். Yes, Mataji. पुरुष प्रकृति स्तो ही भुंक्ते प्रकृति जान गुणान कारणम गुण संकोस्य सत असत्योनि जन्मसु. हरे कृष्ण माताजी. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு இந்த மாதிரி அவன் செயல்பாடுகள் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா குணங்கள் தான். குணங்களுக்கு கட்டுப்பட்டு போயிடறான். கட்டுண்ட ஆத்மா ஆல்ரெடி என்ன ஆயிரான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக இயற்கை மேல அவன் வச்ச பற்று மூலமா அவன் கட்டுண்டுறான். பிளஸ் ஒன் மோர் திங் இந்த இடத்துல ஆடப் ஆகிறது என்ன அப்படின்னா இந்த குணங்களின் கண்ட்ரோலுக்கு கீழே அவன் வந்துடுறான். குணங்கள் ஒரு வழியா நல்ல குணமா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. சரியா? அப்படி இல்லாம தமோ குணம் ரஜோகுணத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம என்ன ஆகும், மேலும் மேலும் கட்டுண்ட ஆத்மாவா நம்ம சிக்கி உழல வேண்டியதுதான்.
இயற்கையின் முகுணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. நம்ம மேல மேல என்ன ஆயிடுறோம், இது மேலேயே கனெக்டிவிட்டியை இன்னும் ஸ்ட்ராங்கா போட்டுக்கிறோம், ரொம்ப ஜெல் ஆயிடுறோம். ஓகேவா? ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இந்த ஆசை, ஓகேவா, பற்றுதல், அதை நம்ம அனுபவிக்கணும், அதை நம்மளே ஆளணும் அப்படிங்கிற அந்த தொடர்பு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆசை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். அப்ப என்ன ஆகும், அந்த ஆசை எப்பயுமே ஒரே அவனை வந்து என்ன பண்ணாது, ஒரு ப்ராக்ரெசிவா கொண்டு போகாது. சம்டைம்ஸ் என்ன ஆகுது, அந்த தீராத ஆசைங்கிறது அவனை வேற சில விஷயங்களை செய்ய வைக்கும். செய்யக்கூடாத, செய்யத்தகாத சாஸ்திரிக பிரின்சிபல்ஸுக்கு, அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்க்கு அப்போஸ் பண்ணி அவன் செஞ்சான்னு வச்சுக்கோ, அந்த தீய விளைவுகளால அவன் பாதிக்கப்படுவான். அப்ப என்ன ஆகும், அவனுக்கு மறுஜென்மாங்கிறது நிச்சயமா மறுஜென்மா உண்டு, அடுத்த பிறப்புங்கிறது நிச்சயமா உண்டு. ஆனா ஏற்றமான பிறப்புங்கிறது இருக்காது, ரொம்ப தாழ்ந்த பிறப்பு கூட. சரியா? இந்த மாதிரிதான் அந்த அந்த சோல் வந்து எங்கெல்லாம் மைக்ரேட் ஆகலாம் அப்படின்னா, மனித உடல் எடுத்தாலும் கூட அவன் அந்த மனித உடலை எடுத்திருக்கும் போது அவன் செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு எகைன் மனித உடலோ அல்லது மிருக உடல், பறவை உடல், நீர்வன, ஊர்வன, பரப்பன, ஓகேவா, இந்த மாதிரி உயிர்வாழிகள் எந்த ஒரு ஜீவனோட உடலை கூட அவன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு எதனால அமைஞ்சிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட இயற்கையோட அவன் கொண்டிருக்க கனெக்டிவிட்டினால. ஓகேவா? அந்த கனெக்டிவிட்டி ஏன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பில்டப் ஆயிடுச்சு அப்படின்னா, பிகாஸ் ஆஃப் தி பிரசன்ஸ் ஆஃப் த 3 modes ஆஃப் நேச்சர். குணங்களின் இருப்பினால இந்த மாதிரி அவன் கட்டுண்டு மேல மேல கட்டுண்டு அவன் போயிடுறான். பரமாத்மா செய்யும் 2 விஷயங்கள், ஒண்ணு அவங்க வந்து எல்லாத்தையும் கிரியேட் பண்றாங்க, இன்னொன்னு அவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கிறாங்க. 23 methods. उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. हरे कृष्ण माताजी. நம்ம எல்லாம் ஜீவாத்மா எல்லாரும் புக்த. ஓகேவா? பரமாத்மா யாரு அப்படின்னா போக்தா. புக்தா அப்படின்னா காக்கப்படுவான்னு அர்த்தம். ஓகேவா? நம்மள வந்து பகவான் வந்து செக்யூர் பண்றாங்க. இப்ப போக்தாங்கிறவர் காப்பவர், புக்தாங்க நம்ம எல்லாருமே வந்து காக்கப்படுவன்னு அர்த்தம். இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். இந்த உடலுக்குள்ள இந்த நல்ல வேலையா அந்த ஜீவாத்மா மட்டும் வச்சு அனுப்பல பகவான். என்ன செஞ்சிடறாங்க, ஸ்வயம் அவங்களே வந்து இங்க உள்ளர உட்கார்றாங்க. ஓகேவா? இல்லாட்டி இந்த முதல் இமேஜ்ல பார்த்தோம்ல, அந்த சைக்கிள்குள்ளேயே நம்ம கடந்து உழலுவோம். ஓகேவா? இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு இத்தனை ஸ்லோகங்களா பகவான் சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு நேம் இப்பதான் கொடுக்குறாங்க, என்ன? பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. அவர் இறைவன், இறைவனோட மேனிஃபெஸ்டேஷன் தான். ஓகேவா? அவங்க அந்த ரூபத்துல உள்நுழைஞ்சிருக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னா, இந்த உடலை பரம அனுபவிப்பாள், அந்த உடலை அனுபவிக்கக்கூடியவங்க அவங்கதான். அப்புறம் மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவர்தான். 24 methods. Yes. यः एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वदा वर्तमानोऽपि न स भूयो विजायते. हरे कृष्ण. இப்ப அர்ஜுனன் கேட்ட எல்லா क्वेश्चंஸ்க்கும் பகவான் பதில் சொல்லிடுறாங்க. இனிமேல் இந்த மாதிரி ஞானத்தோட ஒரு பக்தனானவன் பகவானை அணுகுனா, ஞான சக்ஷிஷுன்னு கடைசியா பார்த்தோமா, அதுதான் இனிமேல் வரப்போகுது. அப்படி இருக்கிறவனுக்கு முக்திங்கிறது எப்படி கிடைக்கும், அவன் எங்க போவான், இந்த உடலை உகுத்துட்டு அவன் போகக்கூடிய இடம் என்ன அப்படிங்கறத இனிமேல் வரக்கூடிய ஸ்லோகாஸ்ல சொல்லுவாங்க. உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகிய ஜட இயற்கை ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை, அந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குது, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். ஓகேவா? முக்தி அடைகிறவன் யாரு அப்படின்னா, மோட்சத்தை அடைபவன் யாரு அப்படின்னா, குணங்களுடனான உறவு. ஓகேவா? அந்த ஜட இயற்கை மற்றும் இந்த உடல் அப்படிங்கிறது இந்த 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சரோட எப்படி கனெக்டிவிட்டியை பலமா ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த விஷயங்கள் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம், இந்த ஜட இயற்கையிலேருந்து நம்ம ஐசோலேட் பண்ணிக்க ஆரம்பிப்போம். டிட்டாச்சா காரியங்களை செய்வோம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவோம், சுத்த சத்துவ நிலைக்கு நம்மளை உயர்த்திப்போம். இதெல்லாம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக முக்தி. அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஏன்னா இவ்வளவு ஞானம் கொடுத்தாச்சு. ஓகேவா? ஒரு ரூம் இருட்டா இருக்கிற வரைக்கும் தான் அங்க எந்த பொருளை எங்க வச்சோம் நமக்கு தெரியாம இருக்கும். அந்த ரூம்ல நம்ம எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு, நம்ம சுவிட்சை போட்டுட்டோம், லைட் எரியுது, ரூம் பிரகாசம் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு எல்லாமே பிரத்யட்சமா தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு மேலேயும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், எந்த பொருளையும் தேட மாட்டோம், உடனே போய் அதை நம்ம பிக் பண்ணுவோம். ஓகேவா? அதனால தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. பகவான்கிட்ட ஸ்ட்ரெயிட்டா நமக்கு முக்தி. 25 methods. Yes, Mataji. ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन चापरे. हरे कृष्ण माताजी.
எப்படி எல்லாம் பகவான் அடையலான்னு இந்த 3 வழிகளும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. தங்களுக்குள்ள இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், தியான பயிற்சி, ஓகேவா? அவங்க தியான பயிற்சி பண்றவங்க 6th சாப்டர்ல பார்த்தோம்ல என்ன செய்வாங்க, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகவான தியானம் மூலமா சமாதி நிலையில போயிட்டு உள்ளுக்குள்ள உணர முடியும். இன்னொன்னு சிலர் ஞானத்தை வளர்ப்பதால், இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிற இந்த சாப்டர், ஓகேவா? ஞானத்தை விருத்தி செய்வது மூலமா பகவான் உணர முடியும். வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படும். இது கர்மயோகம். என்ன கர்மயோகம்? நிஷ்காம கர்மயோகம், ஓகேவா? நம்ம செயலை பற்றின்றாம செஞ்சு அந்த செயலோட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறது. அதுதான் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். சோ பரமாத்மாவை இந்த 3 யோகம் வழியாவும் காண முடியும். கர்மயோகம் செய்யறது மூலமாவும், பக்தி யோகம் செய்யறது மூலமாவும், தென் ஞான யோகம் செய்யறது மூலமும் நம்மளால உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை காண முடியும். 26 மெத்தட்ஸ். अन्येत्वेवम् अजानन्त श्रुत्वान् एव्य उपासते तेऽपि चावितरन् एव मृत्युं श्रुति परायणाः. हरे कृष्ण माताजी. வேறு சிலர் இப்படி இல்ல அப்படின்னா வேறு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா போய் கொஸ்டின் பண்ணி நம்மளோட ஆச்சாரியார் யாரோ அவங்களை அணுகி அவங்கள்ட்ட மூலமா அவங்க சொல்றதை கேட்டு அது மூலமா ஞானத்தை வளர்த்துப்பாங்க. சத்சங்கம் மூலமா ஞானத்தை வளர்த்துப்பாங்க. ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுத கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். ஓகேவா? எல்லாருக்குமா வேத ஞானம் புரிய ஆரம்பிச்சிருது, எல்லாருக்குமா சொல்றது எல்லாமே புரியுது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த கெப்பாசிட்டிங்கிறது வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சோ அவங்க என்ன செய்வாங்க, இன்னும் தனக்கான டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவாங்க, அப்ரோச் பண்ணுவாங்க யாரோ ஒரு குருவை. அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஞானத்தையும் இவங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதன் அடிப்படையில இவங்களோட பக்தி பயிற்சியை அவங்க தொடங்குவாங்க. அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் நமக்கு புரியல அப்படின்னா எனக்கு புரியலப்பா எனக்கு வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போகாம அவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஆர்வம் கொள்றாங்கல்ல, இல்ல எனக்கு இதை படிச்சா புரியல, நான் போய் உட்காந்து கேட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த விஷயம் இன்னும் நல்லா புரியும் அப்படின்னு நினைச்சுன்னு வராங்க. பாத்தீங்களா? அந்த இன்வால்மெண்ட் லைஃப் அது காட்டுறாங்க பாத்தீங்களா? அந்த இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். ஓகேவா? இப்ப நான் பேசுறது உங்களுக்கு எத்தனை அளவுக்கு புரியுதோ புரியலையோ, பட் டெய்லி எல்லாரும் வரீங்கல்ல, ஹரே கிருஷ்ணா, ஓகேவா? அதனாலையும் கூட நமக்கு என்ன வரும், பகவானுடைய இருப்பிடத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புங்கிறது வரும். 27 மெத்தட்ஸ். यावत् संजायते किंचित् सत्वं स्थावर जंगमं क्षेत्र क्षेत्रज्ञ संयोगात् तद्विद्धि भरदर्शभ. हरे कृष्ण माताजी. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதான என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ, இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் இந்த பிரபஞ்ச தோற்றம் எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்கிறத இதுல மறுபடியும் சொல்றாங்க. ஓகேவா? அசைவன அசையாதவன எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவை எல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். செயல்களின் களம் என்ன? உடல். களத்தை அறிபவன் யாரு? கஷேத்திரஞன். சோ ஒரு உயிர்வாழிக்கு என்னெல்லாம் பார்க்க முடியும், இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் பகவானை பார்க்க முடியும். சரியா? அசைவன அசையாதவன எல்லாத்துக்குள்ளயும் பரமாத்மாவா பகவான் உரையறாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னா பக்தன் ஒரு உயிர்வாழிக்கு தெரியும். 28 மாதாஜி. எஸ் மாதாஜி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यन्तं यपश्यति स पश्यति. हरे कृष्ण माताजी. இம்பார்ட்டன்ஸ் இருக்கா? சமம் சர்வேஷு பூதேஷு, எல்லாரோட உடல்லயும் யார் இருக்கிறாங்க? பரமாத்மா இருக்கிறாங்க. சோ எல்லாரையும் சமண கூட காண ஆரம்பிப்பாங்க. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அது ஒரு எலியா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், சண்டாளனா இருக்கட்டும், யாருக்குள்ளயும் யாரும் இருக்கிறாங்க, ஜீவாத்மா கூட பரமாத்மாவும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்கு தெரியும்? ஞானம் பெற்றவனுக்கோ அல்லது பக்தி யோகத்தில் திளைத்தவனுக்கோ தெரியும். அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவனாவான். பாக்குறவங்க எல்லாருமே அதை பாக்குறாங்கன்னு சொல்ல முடியாது. சரியா? எப்படி பார்க்கணும், அந்த கண்ணோட்டம் இந்த இடத்துல முக்கியம். இந்த உடலுங்கிறது அழியக்கூடியது, மாற்றங்களுக்கு உட்பட்டது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா எந்த விதமான மாற்றத்துக்கும் ஆளாகாது. ஆத்மா கூடயே உரையக்கூடிய பரமாத்மா எல்லாருடைய உடல்லையும் வெற்றி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஞானம் எல்லாம் தனக்கு கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் பாக்குற பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா கம்ப்ளீட்லி டிஃபர் ஃப்ரம் அதர்ஸ். மத்தவங்களோட பார்வைக்கும் அவனுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கும். இதுதான் ஞான சக்ஷிஷு, ஞானத்தின் பார்வைன்னு சொன்னாங்கல்ல, அது இதுதான். இது யாரால பண்ண முடியும் அப்படின்னா பக்தி யோகத்தில் திளைத்தவனுக்கு இது சாத்தியப்படும். 29 methods. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं न हिनस्त्यात्मनात्मानं तदो याति परां गतिम्. हरे कृष्ण माताजी. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழியிலும் சமமாக விற்றிருப்பதை காண்பவன். சரியா?
தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. தன்னையும் டிகிரேட் பண்ணிக்க மாட்டான், இருக்கக்கூடிய மற்றவற்றையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா டிகிரேட் பண்ண மாட்டாங்க. அது எடுத்திருக்கக்கூடிய உடல் தான் வேற. ஏன்னா கர்மா அந்த விளைவுகளோட அந்த செயல்பாட்டோட விளைவு, அந்த விளைவுனாலதான் அந்த உடலை எடுத்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயம், அந்த ஞானம்ங்கிறது கிடைச்சதுனால, இது வரைக்கும் பக்தி யோகம் பண்றதுனால அவன் பகவானை பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்றோம். இப்ப என்ன ஞானம் கிடைச்சிருச்சு? அவங்க அந்த கர்ம பலன் காரணமா அந்த உடலை அதை எடுத்திருக்குது அந்த ஜீவாத்மா. ஆனா அந்த ஜீவாத்மாவை நம்ம என்ன செய்யக்கூடாது? பழிக்க கூடாது. அதை வந்து நம்ம கர்ஸ் பண்ணக்கூடாது, அல்லது அந்த ஜீவாத்மாவை நம்ம அபியூஸ் பண்ணக்கூடாது. அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா தன்னைத்தானே அவன் இழிவுபடுத்திக்கிறதா அர்த்தம். சரியா? சோ எல்லாரோடையும் சமநோக்க பாக்குறான். தன்னுடைய மனதால் தன்னையும் இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகின்றான். அப்ப அடுத்தவங்களை அவன் துன்புறுத்தாம இருக்கிறான் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அஹிம்சாவாதியா இருக்கிறான்னு அர்த்தம். ஞானத்தை பெற்றதுனால அவனுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா அஹிம்சை. ஓகேவா? அஹிம்சா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவனுடைய மனசுக்குள்ள வேரூன்றி இருக்குது. இந்த இடத்துல குட்டியா ஒரு கதை சொல்றேன். இந்த யானையை பார்த்தோன்னு அந்த கதை ஞாபகம் வந்துருச்சு. ஒரு ஒரு குரு சீடனுக்கு வந்து இவ்வளவு ஞானம் எல்லாம் கொடுக்குறாங்க. ஓகேவா? சரி கொடுத்தோன்னா அந்த சீடன் வந்து நிறைய சீடர்கள் இருக்காங்க காட்டுல. ஆனாலும் அந்த ஒரு சீடன் மட்டும் பகவான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. எல்லா இருக்கக்கூடிய அசைவன அசையாதவன மலை காடு மேடு அப்புறம் மிருகங்கள் பறவைகள் எல்லா ஜீவராசிகளையும் பகவான் இருக்கிறாங்கிற அந்த ஃபுல்லா அதை ஏத்திக்கிறாங்க. நம்மளோட மனசுக்குள்ள கம்ப்ளீட்டா அதை ஏத்தி வச்சுக்கிறாங்க. ஏத்தி வச்சுட்டு பார்க்கக்கூடிய எல்லாத்தையும் என்ன கிருஷ்ணா என்ன அப்படி இப்படிதான் பேசுறாங்க. ஓகேவா? எல்லாரையும் வந்து உள்ளுக்குள்ள உரையக்கூடிய பகவானை பாக்குறேன் அப்படின்னு அதை என்ன பண்ணிக்கிறாங்க? இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. கேட்டதை எல்லாத்தையும் அப்படியே எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன ஆகுது? ஒரு நாள் அந்த சீடன் தனியா போயிட்டு இருக்கிறாங்க. எதுல ஒரு மதம் கொண்ட யானை ஒண்ணு வருது. அந்த யானையை பார்த்தோன்னு அந்த சீடன் என்ன நினைக்கிறான்? எல்லாரும் குரூப்பா போறாங்க. போகும்போது மத்த சீடர்கள் என்ன செய்யறாங்க? வா வா அந்த மதம் கொண்ட யானையா இருக்குது, நம்ம எல்லாரும் ஓரமா ஒதுங்கி போய் நின்னுடுவோம், இல்லாட்டி அது வர வேகத்துல பார்த்தா நம்ம எல்லாரும் மிதிச்சு தள்ளிடும் போல இருக்கு, ஓரமா வந்து நின்னுப்போ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். உடனே இந்த சீடன் தான் எல்லாம் தெரிஞ்சிருச்சு இல்ல, குரு தான் சொல்லி கொடுத்துட்டாருல, அதனால என்ன சொல்றான்? இல்ல இல்ல இல்ல, எனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா தான் அந்த யானைக்குள்ளயும் இருக்குது. அதை மதம் பிடிச்சிருந்தாலும் கூட அந்த உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மா அது என்ன பண்ணும் அப்படின்னா, எதிரில வந்துட்டு இருக்கிற சீடனுக்குள்ள இருக்க பரமாத்மாவை இனம் கண்டு கொண்டு அது என்ன ஒண்ணும் செய்யாம அது போகும் அப்படின்னு இவன் நம்பிக்கையோட நிக்கிறான். ஆனா மத்த யாருக்கும் அந்த நம்பிக்கை இல்ல. அதனால எல்லாரும் என்ன செய்யறாங்க? ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி அங்கேயும் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த யானை வருது. யானையோட மேல அந்த யானை பாகனும் உட்காந்துருக்கிறாங்க. அந்த பாகனும் சொல்றான், ஐயோ இந்த யானை வந்து மதம் பிடிச்சிருக்குது, நீ நவுந்துடு, பாதையில நிக்காதுன்னு அவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனாலும் கூட அந்த சீடன் நடுவுல நின்னுட்டு இருக்கிறான். அது வருது, வந்து அவனை ஒரு பிடிச்சு தும்பிக்கையால சுத்தி ஒரு தூக்கி போட்டுட்டு அது போயிட்டே இருக்குது. தூக்கி போட்டவன் நல்ல வேளை ஒரு மணல் திட்டு மேல விழுந்ததுனால லைட்டா அடியோட தப்பிச்சிடுறான். எல்லாரும் ஓடி வந்து காப்பாத்துறாங்க. காப்பாத்திட்டு, ஏன்பா இப்படி பண்ண, நாங்க எல்லாமே சொன்னோம்ல, வா உன்னை முதல்ல குரு கிட்ட கூட்டிட்டு போறோம், நீ தானே இந்த மாதிரி குரு சொன்னாரு நின்னுட்டு இருந்தல, உன்னை குரு கிட்ட அழைச்சிட்டு போறாங்க. இவன் உடனே குரு மேல பாயறான். ஓகேவா? நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க, நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்க? எல்லாரோடக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்தீங்க. அதனால யாரையும் நீ இம்சிக்க கூடாது, யாரையும் நீ துன்பப்படுத்த கூடாது, யாரையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது, எல்லாரையும் சமனா கூட பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆமா நான் சொல்லி கொடுத்தேன், அப்படிதான் பகவான் சொல்லியிருக்காங்க, அதனால சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு ஒரு யானை காட்டுல வந்துச்சு. சரி என்ன பண்ண? அது மதம் பிடிச்ச யானையா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்க பரமாத்மாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைச்சு நான் நடுவுல நின்னேன். ஆனா அது என்ன பண்ணிடுச்சு? என்ன துன்பப்படுத்திட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த சீடன் சொல்றாங்க. அதுக்கு குரு சொல்றாங்க, இந்த பதில நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ உனக்கு வந்து அந்த ஞானம் கிடைச்சது, சரியா? நீ அந்த ஞானம் கிடைச்சதுனால நீ பாக்குறது எல்லாத்தையும் சமனோக்கோட பார்க்க ஆரம்பிச்ச. ஆனா அந்த யானைக்கு அந்த ஞானம் கிடையாது, சரியா? இது அந்த ஞானம் இருந்ததுன்னா அது யானை பிறவி எடுத்திருக்க போகுது, அந்த உடலை ஏன் எடுத்திருக்க போகுது? ஓகேவா? அதனால அதுக்கு வந்து தனக்குள்ள இருக்கிறது பரமாத்மான்னு தெரியல, எதிரில நின்னுகிட்டு இருக்கிற நீ ஒரு பரமாத்மான்னு தெரியல. அதனால என்ன பண்ணிடுச்சு? நீ சமனோ கூட பார்த்தா மாதிரி அது சமனோ கூட பார்க்கல, துவேஷம் பாராட்டிடுச்சு உன் மேல. ஆனாலும் கூட அந்த யானைக்கு மேல உட்கார்ந்து அந்த யானை பாகன் உங்ககிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தது? இந்த பாகனோட மனசுக்குள்ள இருக்க பரமாத்மா, நகரு நகரு, இந்த யானைக்கு வந்து மதம் பிடிச்சிருக்குது, இதை உன்னை அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தது இல்ல. நீ இதை ஃபாலோ பண்ண, நீ அங்க மேல இருந்து அந்த பரமாத்மா சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை நீ ஏன் ஃபாலோ பண்ணல? நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு யானைக்கு முன்னாடி போய் நின்னியே, ஆனா அந்த யானையோட பாகனுக்குள்ள இருந்த பரமாத்மா உனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துச்சு, நீ ஏன் அதை கேட்கல? ஓகேவா? இது யோசிக்க வேண்டிய கேள்வியா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, டிவோட்டிஸ் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்குள்ளயும் யாரு இருக்கிறாங்க? பரமாத்மா இருக்காங்க. யாரும் யாரையும் என்ன செஞ்சுக்க கூடாது? துவேஷம் பாராட்டிக்க கூடாதுங்கிற விஷயம் தெரியும். இதை கொண்டு வந்து நம்ம போய் எல்லாருக்கும் நடுவுலயும் நம்ம இதை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. ஒருத்தவங்களோட மனநிலையும் ஒரு மாதிரி இருக்கும், ஒருத்தவங்களோட ஒப்பீனியன் டிஃபர்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். சரியா? சோ எங்க இதை நம்ம பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல பயன்படுத்திக்கணும்.
சோ பக்தர்களாகிய நம்ம எல்லாரும் இதே கண்ணோட்டத்தோட பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் தெய்வீக இலக்கான பகவானை அடையலாம். 30 மாதாஜி. Yes, Mataji. प्रकृत्यैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः यः पश्यति तदात्मानम् अकर्तारं स पश्यति. हरे कृष्ण माताजी. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், ஓகேவா, ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். இங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகள்னு சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட செயல்பாடுகள். இந்த ஜடத்தோட இந்த இயற்கை சம்பந்தப்பட்ட செயல்களை செய்யக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் தான். உடல் பெற்ற பலன்கள் தான். ஓகே, சாரி, புலன்கள் தான். இந்த புலன்களை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நிறைவேற்றிக்கிறோம். அதுக்காக தான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இந்த சாப்டர் ஃபுல்லா, உடல் அறிவு முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சு இதுக்கான இந்த புலன்களை வச்சு இந்த செயல்பாடுகளை எந்த அளவுக்கு செய்ய முடியும், அதை நம்ம அக்காம்பிளிஷ் பண்ண முடியுங்கிறது தெரிஞ்சு அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், வேலைகளை கொடுக்கணும், செயல்பாடுகளை கொடுக்கணும். சோ இங்க இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் திங்ஸ் எல்லாத்தையும், மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் செய்யறது யாரு, இந்த உடல் தான் செய்யுது. ஆத்மா எப்படி இல்ல, அதுக்கு அதோட உணர்வு, ஆன்மீக உணர்வோ அல்லது ஜட உணர்வோ எப்படி இருந்தாலும் அது என்ன பண்ணல, அந்த செயல்களுக்கு அப்பாற்பட்டுதான் நிக்குது. அந்த உணர்வை மட்டும்தான் அதை எடுத்துக்குதோ தவிர செயல்பாடுகளுக்கு காரணமா யாரு இருக்கிறாங்க அப்படின்னா உடல் தான் இருக்குது. அப்படிங்கிற அந்த உண்மை யாருக்கு தெரியும் அப்படின்னா அவன் தான் பகவானை பத்தின அந்த ஞானம் கிடைச்சவன், அவனை உண்மையில் காண்பவன். எல்லாரும் பாக்குறவங்க இல்ல, ஞான சக்ஷிஷு எல்லாரும் கிடையாது. யாரு அப்படின்னா இந்த ஞானத்தை நல்லா கத்துக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் உடல் வேறு, அப்புறம் உடல் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஆன்மாவுக்கு சம்பந்தம் இல்லாத செயல்கள் அப்படிங்கிறது புரியும். ஆன்மா மற்றது எல்லாத்துக்கும் என்ன ஆகாது அப்படின்னா பந்தப்பட்டு இருக்கிறது கிடையாது, இந்த உடலோட சம்பந்தப்பட்டு இருக்கிறது கிடையாது, உணர்வை மட்டுமே அது தரும். அதுக்கான ஸ்லோகா இது 33 மெசேஜ். यदा सर्वगतं सौक्ष्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मानोपलिप्यते. हरे कृष्ण माताजी. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. சரியா, இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகாயமும் அந்த நீரும், அந்த நீரோட்டம், கடலா இருக்கட்டும் நீர்பரப்பு எதா இருந்தாலும் அது ரெண்டும் எப்படி இருக்கும், நமக்கு தொடராமதே இருந்துகிட்டு இருக்கும். ஹொரைசன் சொல்லுவோம்ல, அது தொடராமலே இருந்துட்டு இருக்கும். பட் அந்த நீர்பரப்பு கிட்டக போய் நம்ம பார்க்கும்போது அது தொடாமே அது பேரலா அது போயிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கிறது. அதே போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா, அதாவது ஆன்மீக உணர்வை பெற்றுள்ள அந்த ஆத்மாங்கிறது எங்க இருக்குது, இந்த ஜட உடலுக்குள்ள இருந்தாலும் கூட இந்த உடலுடன் கலப்பதில்லை. உடல் வேறு ஆத்மா வேறாவே தான் அது இயங்கிட்டு இருக்குது. ஒரு பந்தத்துக்கு கட்டுப்பட்டுதான் அந்த ஆத்மா என்ன பண்ணிடுது, இந்த உடலை பெற்றுடுது. அந்த ஆத்மா அந்த உடல்ல வைக்கப்படுறதுங்கிறது யாரோடைய இச்சை அப்படின்னா பகவானுடைய இச்சை. இந்த அம்மாவுடைய கருவுக்குள்ளதான் இந்த ஆத்மா போய் சேரணும் அப்படின்னு பகவான் விதிச்சிடுறாங்க. அந்த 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 விதி எதனால அப்படின்னா நம்ம போன ஜென்மா செஞ்ச அந்த விளைவுகளால, அந்த காரியங்களோட விளைவுகளால இந்த தடவை இந்த தாயின் வயிற்றுக்குள்ள நம்ம கருவுக்குள்ள வைக்கப்படுறோம். ஓகேவா, அந்த வைக்கக்கூடிய செயலை யார் செய்யறாங்கன்னா பகவான் தான் செய்யறாங்க. ஆனா அந்த தாயை யாரு முடிவு பண்றாங்க அப்படின்னா நம்ம போன ஜென்மால நம்ம செஞ்ச அந்த கர்மாவின் விளைவு தான் அதை முடிவு பண்ணுது. அதனாலதான் பாவங்கள் பண்ணக்கூடாது, அப்ப பாவ விளைவுகள் நம்மளை ஆட்படுத்திடும் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம். சரியா, சோ அந்த ஆத்மா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உடல்ல இருந்தாலும் கூட உடலுக்கு சம்பந்தம் இல்லாம தான் இருக்குது. இந்த இடத்துல சித்திரகேது ஒரு ராஜா ஒருத்தவங்க இருந்தாங்க. சித்திரகேது அப்படிங்கிறது சூரசேன நாடுன்னு ஒரு நாடு. அந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்தது சித்திரகேதுன்னு ஒரு ராஜா. அவங்களுக்கு நிறைய மனைவிகள், எண்ணற்ற மனைவிகள் அவங்களுக்கு உண்டு. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் யாரு அப்படின்னா சுதக்ரீத்தின்னு. ஆனா இத்தனை மனைவிகள் இருந்தாலும் கூட அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே இல்லை. ரொம்ப கவலையில இருந்தார். அவர் நிறைய யாகங்கள் வெளிவுகள் எல்லாம் பண்ணாங்க, இருந்தாலும் கூட அவருக்கு அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லாததுனால சித்திரகேது மகாராஜாவுக்கு ரொம்ப வருத்தம். இந்த வருத்தம் தெரியும், அங்கிர முனிவருக்கு தெரியும். அந்த ரிஷி வராரு, என்ன ஏன் இவ்வளவு வருத்தமா இருக்கிறீங்கன்னு கேட்டோன்னு, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறது எனக்கு வருத்தத்துல இருக்கு, அதுக்கு நிவர்த்தி பண்றதுக்கு நான் என்ன முயற்சி எல்லாம் பண்ணாலும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, சரி புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணு, அதை பண்ணிட்டு அப்படின்னா அந்த அந்த ஹோமத்துல அந்த அவிர்வாகம் நீ கொடுக்கும்போது உனக்கான பாயசம் பாத்திரம் கிடைக்கும், அதை கொண்டு போய் உன்னுடைய மனைவிக்கு கொடுத்த அப்படின்னா உனக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதனால இவரும் என்ன பண்றாரு, புத்திரகாமேஷ்டி யாகம் பண்றாரு. அந்த யாகத்தோட முடிவுல ஒரு ஒரு பாயசம் பாத்திரம் ஒண்ணு கிடைக்குது. அதை கொண்டு போய் அந்த பிரசாதத்தை கொண்டு போய் தன்னுடைய மனைவி சுதகிரீத்திட்ட கொடுக்குறாங்க. அவங்க அதை வாங்கி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு ஆண் குழந்தை அப்படிங்கிறது பிறக்குது. பிறந்தோடனே அதை ஆங்கில முனிவர் மறுபடியும் வராங்க. தான் சொல்லி கொடுத்த மாதிரியே அரசன் பண்ணினதுனால அவங்களை வாழ்த்து பண்றதுக்காக வராங்க.
வந்துட்டு அந்த குழந்தையை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உனக்கு வந்து ஒரு நிச்சயமா இன்பத்தை தரும். ஆனா அந்த இன்பத்தோட சேர்ந்து உனக்கு துன்பமும் கிடைக்கும் அப்படின்னு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ராஜாவுக்கு ரொம்ப கவலையப்படுது. எதுக்கு நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு, நமக்கு அது இன்பம் தான். துன்பம்னு ஏன் சொல்றாங்க? ஒருவேளை ரொம்ப லேட் பார்ன் அந்த குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், ரொம்ப ப்ரெஷியஸா வச்சிருப்போம்ல. ரொம்ப அத வச்சுட்டு அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அத ரொம்ப பேம்பர் பண்ணி எல்லாம் வளர்ப்பாங்கல்ல. சோ அந்த மாதிரி நம்ம ரொம்ப செல்லம் குடுத்து அத கெடுத்து அது நம்மளோட கீர்த்தி பூரா அத அழிச்சிடும். அதனால நமக்கு துன்பம் அப்படின்லாம் அத நினைச்சுட்டு சொல்றாரோ, சரி அது குழந்தை வளர்ந்த விட்டு தானே அத அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அத வந்து பெருசா கன்சிடர் பண்ணல. என்ன ஆகுது, இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து ராஜா வந்து மற்ற ராணியரோட அரண்மனைக்கெல்லாம் போகிறதே கிடையாது. தன்னுடைய முதல் மனைவி அவங்களோட அரண்மனையில அந்த மாளிகையிலேயே இருக்கிறாங்க. அந்த குழந்தைய எப்பவும் மடியில வச்சு கொஞ்சிட்டே இருக்கிறாங்க. மற்ற மனைவிகள அவங்க திரும்பி கூட பாக்குறது கிடையாது. பர்ப்பஸா இல்ல, பட் நேச்சர் தானே ரொம்ப நாள் இல்லாம இருந்ததுனால. அது மற்ற மனைவிகள் எல்லாருக்கும் அது ஒரு பொறாமைய உண்டு பண்ணிடுது. ஆஹா, நம்மளோட மாளிகைக்கெல்லாம் வரமாட்டேங்கிறாரு. இந்த மாரி முதல் மனைவியோட மாளிகையிலே இருக்கிறாரு. காரணம் என்ன? அந்த குழந்தை. சோ அந்த குழந்தைக்கு நம்ம விஷம் வச்சு நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னா, மறுபடியும் பழைய மாதிரியே நம்மளோட ராஜா எல்லார் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க அப்படின்னு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த குழந்தைய கொல்லணும்னு திட்டம் போட்டுறாங்க. அது மாதிரி குழந்தைக்கு விஷம் கொடுத்து அந்த குழந்தையும் கொன்னுடுறாங்க. குழந்தை இறந்து விடுது. இறந்தோன்னு என்ன ஆகுது, ராஜாவுக்கு அந்த துக்கத்தை தாங்கவே முடியல. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அந்த குழந்தை ஒரு யாகம் பண்ண விட்டு பிறந்தது. அதையும் கூட நம்மளால ஒழுங்கா பார்த்து அதை வந்து நம்மளால செல்வ செழிப்போட ஒரு சந்தோஷமா வளர்க்க முடியல. அது இறந்துருச்சு அப்படிங்கிற துக்கம் தாங்காததுனால அவ்வளோ கதறி கதறி அழறாரு. மனைவி அழறாங்க. அரண்மனையே அழுகுது, நாடே அழுவுது. ஓகேவா? எல்லாரும் கம்ப்ளீட் அந்த ஏன்னா திருப்பி ஆக்கிரமுனிவர் வருவாங்க. வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க, நான் சொன்னேன்ல இந்த குழந்தை உனக்கு எந்த அளவுக்கு இன்பத்தை தருதோ அந்த அளவுக்கு அது துன்பத்தையும் தரும்னு. நீ அத ஞாபகம் இல்லாம இருந்துட்ட. நான் சொன்னது இப்ப நடந்திருக்கு அப்படின்னோன, இவனுக்கு அரசனுக்கு தாங்காது. எனக்கு இந்த மாதிரி குடுக்குற மாதிரி குடுத்துட்டு இந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்களே, இது என்ன இது? எனக்கு வந்து ரொம்ப தாங்க முடியாம இருக்குது. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து இந்த ஜட உலக பற்றுதல்ங்கிறது. எதுக்காக மகனை தேடனா? தான் சேர்த்து வச்சிருக்க அந்த ராஜ்யம் பூரா, தன்னுடைய சொத்துக்கள் பூரா நிர்வாகம் பண்ணணும். இத ஆட்சி பண்ணணும். இந்த இந்த ஆட்சி உரிமை அப்படிங்கிறது வந்து தன்னுடைய வாரிசுக்கு வரணும் அப்படின்னு அவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா ரொம்ப பற்றுதல். சரியா? இங்க இருக்கக்கூடிய அந்த ஜட உலக பற்றுதல்ங்கிறது அவனுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அவனுக்கு ஒரு பாடத்தை ஒரு லெசன் கற்பிக்கிறதுக்காக பகவான் என்ன செய்யறாங்க, இப்படி ஒரு விளையாட்டை விளையாடுறாங்க. ஓகேவா? இது இல்ல வாழ்க்கைங்கிறது. இந்த ஜட வாழ்க்கையை விட்டுட்டு பக்தி வாழ்க்கைக்கு நீ வா அப்படின்னு சொல்றதுக்காக பகவான் கொடுத்த ஒரு ஏற்பாடு இது. அது அவனுக்கு புரியல. ஒரு லெசன் கிடைச்ச விட்டுதான் நமக்கு, ஓ இப்படி நடந்ததா, இதனாலதானா அப்படின்னு யோசிப்போம்ல, அந்த மாதிரி. என்ன ஆயிடுச்சு, உடனே ஆங்கில வரேன்னு சொல்ல ரொம்ப வருத்தப்படுறேன். வேணா நான் வந்து என்ன செய்யறேன், இந்த உடலை விட்டு போச்சுன்னு இந்த ஆத்மா, அந்த குழந்தையோட ஆத்மாவை நான் திருப்பி கொண்டு வரேன். என்னால திருப்பி கொண்டு வந்து இந்த உடல்ல ஒட்ட வைக்க முடியும். நீ வேணா அந்த குழந்தையோட நீ சந்தோஷமா இருக்கேன்னா, ஐயோ உடனே அப்படி செய்யுங்க அப்படின்னோடனே மற்ற முனிவர்கள் நாரதர் எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நாரதர் வந்து ஹெல்ப் பண்றாரு. இந்த உடலை விட்டு சென்ற அந்த ஆத்மாவை மறுபடியும் கூப்பிடுறாங்க. அதுக்கான மந்திரங்கள் எல்லாம் ஜபிச்சோன்னா அந்த ஆத்மா திரும்பி வருது. ஓகேவா? வந்த உடனேயே அது பாக்குது. இறந்த குழந்தையோட உடல் இருக்குது. சுத்தி எல்லாரும் நின்னுட்டு அந்த கவலைப்பட்டுட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் பாக்குது. பார்த்தோன்னே ராஜா பார்த்துட்டு, ஆஹா இதுதான் அந்த குழந்தையோட ஆத்மாவா? நீ வந்து இந்த உடலுக்குள்ள ஒட்டிக்கோ. எனக்கு இந்த குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னோனே, அந்த ஆத்மா ராஜாவை பார்த்து ஒரு கேள்வி கேக்குது. நீ யார்? என்னை மகன் அப்படின்னு சொல்றியே, நீ யாரு? அப்படின்னா, ஐயோ எனக்கு தெரியலையா? நான் தான் உன்னுடைய அப்பா, இவங்கதான் அம்மா. நீ இந்த நாட்டோட இளவரசன். நீ வந்து ராஜ்யத்தை ஆள பிறந்தவன். நீ இந்த மாதிரி இந்த உடலை விட்டுட்டு நீ போயிட்டே, நீ மறுபடியும் வந்து இந்த உடலுக்குள்ள வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி சித்திரகேது ராஜா கேக்குறாங்க. உடனே, அப்படியா? நீ அம்மா, அப்பா இதெல்லாம் எனக்கு பந்துக்களா? இதெல்லாம் எனக்கு இவ்வளவு உறவுகள் இருந்தாங்களா? எந்த ஜென்மால? அப்படின்னு கேக்குது. அதாவது அந்த உடலை விட்டுட்டு அந்த ஆத்மாங்கிறது போயிடுச்சு அப்படின்னா, அந்த ஆத்மாவுக்கு என்ன அறிவு இருக்கும் அப்படின்னா, அது எடுக்கக்கூடிய பலவேறு உடல்கள் அதோட ஞாபகத்துக்கு வரும். ஓகேவா? எத்தனை உடல்கள் ஞாபகத்துக்கு வரும்னு இல்ல, எத்தனை உடல்கள் அது எடுத்ததோ அத்தனை விஷயங்களும் அதுக்கு தெரியும். அதனால எந்த உடலை எந்த ஜென்மால எந்த பிறப்புல அது எடுத்ததுங்கிறது அந்த அந்த கொஸ்டின் அது வைக்குது அந்த இடத்துல. நான் வந்து எப்ப நீங்க எனக்கு அம்மா அப்பாவா இருந்தீங்க? ஓகேவா? இந்த உடலை எடுக்க சொல்றீங்களே, நான் இப்ப இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு, இந்த அழியக்கூடிய உடலை விட்டு வெளியில வந்துருச்சு. சோ இந்த ஆத்மா எடுக்கக்கூடிய உடல் என்ன அப்படிங்கிறத பகவான் தான் அதை நிர்ணயம் பண்ணணும். நீங்க சொல்றதுக்காக என்னால என்ன பண்ண முடியாது. இந்த அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ள மறுபடியும் என்னால வந்து என்ன செய்ய முடியாது. இந்த கட்டுண்ட ஆத்மாவா என்னால உயிர் வாழ முடியாது. இந்த ஜட ஆசைக்கு என்னால கட்டுண்டு இருக்க முடியாது. நான் தெய்வீக உணர்வு, ஆன்மீக உணர்வு பெற்ற ஆத்மா. பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்தி தானான்னு நீங்க கூப்பிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். என்னால இந்த மறுபடியும் இந்த உடலுக்குள்ள சிறைப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த சின்ன குழந்தையோட உடலுக்குள்ள இருந்து பிரிஞ்சு வந்த ஆத்மா இப்படி ஒரு ஆன்மீக ஞானத்தை கொடுத்த உடனேதான் சித்திரகேது மகாராஜாவுக்கு தான் இவ்வளவு நாள் பண்ணின அந்த தப்புங்கிறது என்ன புரியுது.
ஓ, ஆன்மீக உணர்வு, கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஜட உலகத்தோட நம்மள சம்பந்தப்படுத்திக்கிறது கிடையாது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பரமான இலக்கை அடையிறது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிரேட் எட்டர்னல் ஹாப்பினஸ கொடுக்கக்கூடிய விஷயம். இதை ஆளணும், இதை அனுபவிக்கணுங்கிற விஷயம் எப்பவுமே என்ன, டெம்பரவரி தான். இது நமக்கு துக்கத்தை தரக்கூடியதுதான். குழந்தை பிறந்தோன்னே எந்த அளவுக்கு சந்தோஷம் வந்ததோ அதை விட இரட்டிப்பு மடங்கு துன்பத்தை அந்த குழந்தை இறந்தோன்னு தந்துருச்சு. சோ அந்த இன்பமும் துன்பமும் மாறி மாறி வர்றது எதுக்கு, இந்த உடலுக்கு மட்டும்தான். உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா அதோட பந்தப்படாம இருந்துகிட்டு அப்படின்னா அந்த ஆத்மா எப்பவுமே சுய உணர்வோட இருக்குன்னு அர்த்தம், செல்ஃப் கண்டைன்டா இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? செல்ஃப் கண்டைன்டா இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா தன்னில் திருப்தி அடைய முடியும், பகவானை திருப்திப்படுத்த முடியும். சரியா? சோ இப்ப நம்ம இந்த ஆத்மா உடல் அப்படிங்கிற இந்த டிஃபரன்சியேஷன் தெரியணுங்கிறதுக்காக இந்த சித்திரகேது கதையை நான் சொன்னேன். உங்களாலையும் இதை ரிலேட் பண்ணி பார்த்துக்க முடியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? 34 மாதாஜி. यदा प्रकाशयत् एग कृष्णं लोकमिमं रवि क्षेत्रं क्षेत्री तदा कृष्णं प्रकाशयति भारत. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணா, பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறான். ஒரு உடல் அது இவங்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட பேர் வச்சு நம்ம கால் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். எப்ப அந்த உடலுக்குள்ள அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் தான், அந்த உயிர், அந்த ஆத்மா அப்படிங்கிறது அந்த உடலுக்குள்ள உறையும் வரைக்கும் தான். அதை விட்டு அது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பேர் சொல்லி கால் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஒரே ஒரு சூரியன் பிரபஞ்சம் ஃபுல்லா என்ன ஆகுது அப்படின்னா, நமக்குதான் இரவு பகல்லாம் மாத்தி மாத்தி வருது, இருட்டாயிடுச்சு ராத்திரி ஆயிடுச்சுன்னு சொல்றோம். பட் சூரியன்கிறது எங்கேயும் மறையல, அது ஒரு இடத்துல இருந்துட்டு தான் இருக்குது. அது வேற ஒரு இடத்துல இருக்க மக்களுக்கு அது வெளிச்சத்தை கொடுத்துட்டு தான் இருக்குது. ஓகேவா? சோ நம்மளுடைய கண்ணுக்கு தான் நம்மளுடைய அந்த தொலைவுல பார்க்க முடியல, டிஃபெக்டிவ் சென்சஸ்ங்கிறதுனால அத்தனை தொலைவுல இருக்கக்கூடிய சூரியன் எங்கேயோ ஒரு இடத்துல பிரகாசத்தை கொடுத்துட்டு இருக்காருங்கிறத நம்மளால டிஃபெக்டிவ் சென்சஸ் வச்சு புரிஞ்சுக்க முடியலையோ தவிர அந்த சூரியன் பிரகாசம்ங்கிறது எப்பவுமே எட்டர்னலா பிரகாசத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரிதான் உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாவும் என்ன பண்ணுது, அந்த உணர்வு, அந்த ஆன்மீக உணர்வா இருந்தாலும் சரி, அல்லது தன்னை உணர்ந்த ஆத்மாவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தான் செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே எதுவா இருக்கக்கூடாது, இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட காரியங்களா இருக்கக்கூடாதுங்கிறத அந்த பௌதீக உடலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செல்ஃப் கண்டைன்ட் ஆத்மாவா இருக்கும். அப்படி அந்த உடல் முழுவதும் இருந்து பிரகாசப்படுத்திக்கிட்டு இருக்கிறது, அந்த உணர்வை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பிரசன்ட் ஆயிருக்கக்கூடிய அந்த ஆத்மா. அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சூரியன் இல்லாத அந்த உலகம்ங்கிறது எப்படி இருளடைஞ்சு போயிடுதோ அதே மாதிரி ஆத்மா இல்லாத அந்த உடலுங்கிறது பாழ்பட்டது, வீணானது, அது எதுக்கும் உதவாதது. 35 மெத்தட்ஸ். क्षेत्र क्षेत्रज्ञयोर एवं अंतरं ज्ञान चक्षुषा भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति ते परम. हरे कृष्ण. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து. சரியா? உடல் கஷேத்திரம், உடலின் உரிமையாளர் கஷேத்திரஞன். இந்த ரெண்டு பேருக்குமான வேறுபாடு இருக்கு பாத்தீங்களா? அதாவது உடல் வேறு, அந்த ஜீவாத்மாவோ பரமாத்மாவோ அவங்கிறது வேறு. அதுக்குள்ள இருந்தாலும் கூட அவங்க அதுக்கு சம்பந்தப்பட்டு இல்ல. எப்படி அந்த அந்த ஹொரைசன் இருக்கு பாத்தீங்களா, அந்த தொடுவானவை, அதே மாதிரி இந்த உடலும் அந்த ஆத்மாவும் அந்த மாதிரியான சம்பந்தத்தோட தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறது எப்ப தெரியும்? ஞான கண்களை கொண்டு அறிந்து கொள்ளும் போது, அதாவது பகவான் சொன்ன அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கும் போது, அப்ப என்ன ஆகும், ஜட இயற்கையின் பந்தத்தில் இருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொள்வார்கள். இந்த ஜட இயற்கையின் பந்தம் அப்படிங்கிறது என்ன? we are all conditioned soul, now we get எலிவேட்டட், அல்லது இதுல இருந்து லிபரேட் ஆயிடுவோம். ஓகேவா? இதுல இருந்து இந்த கட்டுண்டா இந்த ஆத்மாங்கிறது இந்த பந்தத்தை முறிச்சுக்கிட்டு என்ன ஆகுது, முக்தி பெறுவதற்கான வழிமுறை. அதை புரிஞ்சு கொண்டவங்க எங்க போவாங்க, பரம இலக்கை அடைவார்கள், பகவானுடைய திருவடி தாமரையை சென்றடைவார்கள். இதோடு இந்த சாப்டர் பினிஷ் ஆகுது. வாஞ்சாகல்ப தருபஷ்ய கிருப சிந்துபியை வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ பிரபுபாதா கி ஜெய், அனந்த கோடி வைஷ்ணவிஸ் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.